ஹரே கிருஷ்ணா. இப்போ இன்னைக்கு வந்து 16th சாப்டர், 16வது சாப்டர், நம்மளுடைய செகண்ட் லெவல்ல இருக்கோம். நம்ம 16th சாப்டர் ஆரம்பிக்க போறோம். ஸோ வி ஆர் சீயிங் த டெம்பிள் ஆஃப் இஸ்கான் மங்களூரோட டெம்பிளுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் சேவிக்கலாம். சேவிச்சு நல்லா அது புரிஞ்சு வரணும். இனிமே இந்த 16, 17 சாப்டர்லாம் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். 18th ரொம்பவே எல்லாம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோக்கா, எல்லாமே நல்லா இருக்கும். இவ்வளவு கன்ஃபியூஷன்லாம் இருக்காது. ஸோ வி ஆர் கோயிங் வித் ஸ்லைட் ஷோ. ஹரே கிருஷ்ணா. கோயிலுக்கு வந்திருக்கோம், நம்ம சேவிச்சிடலாம். ஒரே வாட்டி ஹரே கிருஷ்ண நாமத்தை சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? டிவைன் அண்ட் டெமோனிக் குவாலிட்டிஸ். எல்லா அசுரத்தனமும் இருக்கு நம்ம கிட்ட. முன்னாடி எல்லாம் என்னது, சத்திய யுகத்துல வந்து ரெண்டு கேட்டகரி ஆஃப் இதுல இருந்தாங்க. என்னது, ரெண்டு பிளானட்ஸ்லயே இருந்தாங்க. ஒருத்தர் வந்து தெய்வீக குணம் உள்ளவரும் அசுர குணம் உள்ளவரும், அசுராவும் தெய்வீக குணம் உள்ளவரும் ரொம்ப டிஃப்ரெண்ட் பிளானட்ஸ்ல இருந்தாங்க. அப்புறம் வந்து துவாபர யுகம் வந்தது. திரேதா யுகம். திரேதா யுகத்துல தானே இது ராமரோட அதுல எப்படி வேற வேற தேசத்துல, ராமர் வந்து ஒரு தேசத்துல, பக்கத்துல ராவணன் ஒரு தேசத்துல, அந்த மாதிரி வந்து டிவைன் குவாலிட்டியும் ஒரு டெமோனிக் அசுரத்தனம், அசுரமார்கள்லாம் ஒரு இடத்துலயும், தெய்வீகம் வேற வேற கண்ட்ரி, அந்த மாதிரி இருந்தாங்க. அப்புறம் கிருஷ்ணரோட இது வந்தது, என்னது, துவாபர யுகம். அதுல வந்து ஒரே குடும்பத்திலேயே நம்ம பார்த்தோம் இல்லையா, இப்ப மகாபாரதத்துல பார்த்தோமே, ஒரே குடும்பத்திலேயே அசுரத்தனம் உள்ளவாளும் இருந்தா, தெய்வீகம் உள்ளவாளும் இருந்தா. அடுத்தது நம்ம கலியுகத்துல எப்படின்னா, ஒரு மனுஷருக்குள்ளேயே அந்த தெய்வீக குணம் இதுவும் இருக்குமா, அசுர குணமும் இருக்குமா. அதனாலதான் நம்ம வந்து ஒரு நேரம் கோவப்படுறோம், ஒரு நேரம் ஆத்திரப்படுறோம், ஒரு நேரம் ரொம்ப இது நல்லவாளாவும் இருப்போமா, அந்த மாதிரி எல்லாம். இப்ப பிகாஸ் ஆஃப் இதுதான் 3 மெட்டீரியல் மோட்ஸ். அதுதான், அது காரணம் தான் நம்ம இருக்கோம். ஆனா பகவானோட பக்தி பண்ண இந்த இதுல இருந்து நம்ம வெளியில வந்துடலாம். சோ இன்னைக்கு அதை பத்தி தான் நம்ம எப்படி இருக்கோம், நம்ம அசுரத்தனம் நமக்கு மேலோங்கி இருக்கா, இல்ல தெய்வீக குணம் எல்லாம் மேலோங்கி இருக்கா, அதுதான் பார்க்க போறோம். அப்போ இன்னைக்கு வந்து 16வது அத்தியாயம் பார்க்கலாம். இப்போ 15ல என்னெல்லாம் பார்த்தோம், ஜஸ்ட் குயிக் ரீகேப் பண்ணிடலாம். பொருள் உலகில் இருந்து விலகி இருத்தல், ஆன்மீக உலகின் பிரதிபலிப்பு. நம்ம வந்து அந்த ட்ரீ பார்த்தோம் இல்லையா, ஒரு மரம் பார்த்தோம். மரம் வந்து எப்படி நம்ம பௌதிக உலகத்துல என்ன பாக்குறோமோ அது வந்து தலைகீழ இருக்கிற மரம். நம்ம இருக்கிறதெல்லாம் இன்னும் கீழே தான் போயிட்டு இருக்கோம். இன்னும் மோசமா தான் கீழே போயிட்டு இருக்கோம். எல்லாம் மரம் எல்லாம் இப்படி மேல பார்த்து வளரும், நம்ம கீழே போயிட்டு இருக்கோம். மேலனா என்னது, நல்ல பகவான் ஞானம் பெற்று மேல வருவோமா. ஆனா யாருக்கு இப்ப ஜென்ரலாவே பாத்தீங்கன்னா என்னது, பகவான் பக்தி கம்மியா தான் வருது. இப்ப இஸ்கான் இந்த மாதிரி ஆன்லைன் தொடங்கினாலும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிறைய பேர் படிக்கிற போல தோன்றது. ஆனா படிக்காதவ இன்னும் நிறைய பேர் இருக்கா. இன்னும் நிறைய பேருக்கு பகவத்கீதா வீட்டுல புக் இருக்காது. புக் இருந்தாலும் வாங்கியிருப்பா, பணம் இருக்கு வாங்கியிருப்பா. ஏன்னா 200 ரூபாய் தானே, 125 ரூபாய், 200, 300, 500 ரூபாய் தானேன்னு சொல்லிட்டு வாங்கியிருப்பா. ஆனா அதை திறந்து படிக்கிறதுக்கு என்ன, நம்மளாவே படிச்சு அதை புரிஞ்சுக்கிற போல இல்ல அந்த கிரந்தம் இல்லையா. சோ வி நீட் ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ், ப்ராப்பர் ஒரு டீச்சர், ப்ராப்பர் செட்டப் வேணும். இந்த மாதிரி ஹைரார்கி நம்ம வந்து இப்போ டிசிப்ளிக் சக்சஷனா இப்ப நம்ம இஸ்கான்ல சொல்லி கொடுக்குறா போல அந்த மாதிரி இல்லை இல்லையா. அப்ப அதனால நம்ம வந்து அந்த புக்கை நம்ம தொடாமையே இருந்திருக்கோம். ஆனா இப்போ வந்து இஸ்கான்ல அந்த மாதிரி சொல்லி கொடுக்கும்போது நமக்கு வந்து ஈஸியா போயிடுது. ஆனா எவ்வளவு பேர் தான் படிக்கிறா, எவ்வளவு பேர் தான் வரா இல்லையா. நம்ம எவ்வளவு 10 பேர்கிட்ட சொன்னா ஒரு ஆள் வந்து சரி நீ சொல்றேன்னு வேணா ஜாயின் பண்ணுவா, ஆனா அவ கண்டினியூ பண்ணுவாளா தெரியாது. அந்த மாதிரி நிலைமையில இருக்கோம். ஏன்னா கலியுகம். சோ நம்ம வந்து ஆன்மீக லோகத்து இது உலகம்னா அது மேல இருக்கு. நம்ம வந்து படிப்படியா மேல அந்த 15 சாப்டர்ல நம்ம பார்த்தோம். அப்புறம் வேற என்ன பார்த்தோம், புருஷோத்தம யோகம், இடமாற்றங்கள் அப்படின்னா என்னது, ஒரு சோல், நம்ம ஒரு ஆத்மா ஒரு இறந்த பிறகு வேற எங்க போறது, எந்த மாதிரி உடல் எடுத்துன்னு போறது, அதை பத்தி பார்த்தோம். அப்புறம் வேற என்ன பார்த்தோம், புருஷோத்தம யோகால பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலை. அவர் தான் கண்ட்ரோலர் ஆஃப் எவ்ரி திங். அவர் தான் எல்லாரையும் மேனேஜ் பண்றாரு. அப்ப அதை பார்த்தோம். அப்புறம் கடைசியில என்ன பார்த்தோம், லாஸ்ட் ஒரு 4 ஸ்லோகத்துல 3 ஸ்லோகங்கள் பகவத்கீதை, வேதங்கள் மற்றும் வேதாந்த வகையான உயிரினங்களின் சுருக்கம், இதை பார்த்தோம். இன்னைக்கு 16th 16வது என்ன பார்க்க போறோம்னாக்கா, 1ல இருந்து 6 வரைக்கும் ஆழ்நிலை மற்றும் அசுர குணங்கள். ஆழ்நிலைனா நல்ல டிரான்சென்டென்டல் குவாலிட்டி, நல்ல ஒரு இது என்னது, தெய்வீக குணங்கள், அதை பத்தியும் அசுர குணங்களை பத்தியும் பார்க்க போறோம். ரொம்ப டீட்டெயிலா கொடுத்துருக்கு. கொஞ்சம் நல்லா நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து கேட்டா ரொம்ப நமக்கு புரியும். அப்புறம் வந்து 7ல இருந்து 20 வரைக்கும் அசுர குணம்னா என்னெல்லாம் ரொம்பவே டீட்டெயிலா கொடுத்துருக்காங்க. அப்புறம் 21ல இருந்து 24 இது சின்ன சாப்டர் தான், 24 வேர்சஸ் தான் இருக்கு. அப்புறம் லாஸ்ட்ல என்னது, சூஸ் பண்ணும்,
உச்ச நிலக்கை நோக்கி தப்பித்தல், எஸ்கேப்பிங் டு த சுப்ரீம் டெஸ்டினேஷன். எந்த குவாலிட்டியில நம்ம விட்டுட்டு நம்ம வந்து நல்ல குவாலிட்டிஸ் எடுத்துட்டு எப்படி நம்ம வந்து கிருஷ்ணர் உலகத்துக்கு போகணும், இந்த உலகத்தை விட்டு தப்பிச்சுன்னு வேற வெளியில வந்துடணுமா, அதை பத்தி எழுதியிருக்காரு. ஓகே, சோ இது வந்து ஒரு கண்ணோட்டம். 16வது சாப்டர்ல என்ன இருக்கு, இதுக்கு முன்னாடி நம்ம என்ன படிச்சோம், அது எப்படி கோரிலேட் அப்படி இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, ட்ரீ எல்லாம் பார்த்தோமே. கீழே தான் இருக்கும், நம்ம ரொம்ப இந்த பாட்டம்ல தான் இருக்கும். இங்கதான் எல்லாம் சிடுக்கு புடுக்கு இருக்கும், ஒண்ணுமே நேராவே இருக்காது. ஏன்னா தமோ குணம் இருக்கும், ரஜோ குணம் இருக்கு, இப்படி எல்லாம் பிணைஞ்சு இருக்குமா. ஆனா விடுபட்டு மேல வரும்போது வந்து நல்ல பெரிய கிளையில என்ன சொல்லுவா, ட்ரங்க், அதுக்கு என்ன சொல்லுவா, தண்டு, அந்த மெயின் தண்டு இப்படி வந்து அப்புறம் பிரம்மலோகத்துக்கு வந்துடுவோமா. ஆனா இப்ப நம்ம இருக்கிறது எப்படி, ட்விக்ஸ் எல்லாம் சின்ன கிரீப்பர் மாதிரி ஒண்ணு பிணைஞ்சு, நம்ம இந்த கிரீப்பர் எல்லாம் நம்ம வீட்டுல வைப்போம் இல்லையா, என்ன சொல்லுவா, மணி பிளான்ட்லாம் அந்த மாதிரி கிரீப்பர் எல்லாம் வச்சோம்னா இப்படி ஒண்ணு அப்படி எடுக்க முடியாது, எல்லாம் பிணைஞ்சிருக்கும். அப்படி அந்த மாதிரி நம்ம இப்போ என்னமா கொடி எஸ், கொடி மாதிரி நம்ம எல்லாம் வந்து நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு, எல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா எல்லாம் நல்ல சாது சந்தா இருக்கோமா இல்ல, ஒருத்தர் ஒரு மாதிரி இருக்கு, அதோட வந்து நமக்கு எஃபெக்ட் வருது, நம்மளோட குணமும் மாறி போகுது. அந்த மாதிரி ரொம்ப நம்ம இப்போ கலியுகத்துல அந்த மாதிரி பிணைஞ்சிருக்கோம். ஆனா தெய்வீக இதுல நம்ம இந்த ஸ்பிரிச்சுவல் லைன்ல இருந்து நம்ம இந்த மாதிரி எல்லாம் படிச்சுட்டு நல்ல கிளாஸ்ல அட்டென்ட் பண்ணி அப்படி பண்ணிட்டே இருந்தோம்னாக்கா அப்படி மேல போலாம். ஆனா நாட் சோ ஈஸி. ஒரே ஜென்மத்துல 2 வருஷம் நான் படிச்சேன் இஸ்கான்ல, நான் போய் பிரம்மலோகம் போயிடுவேன் எதிர்பார்க்க வேண்டாம். ஆனா நம்மளால பிரயத்தனம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பிரயத்தனப்பட்டு போகணும். சோ இது வந்து 1 மினிட் மறைக்கிறது இல்லையா. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு, 15வது சாப்டர்ல அத்தியாயம் 15 பொருள் உலகின் ஆலமரத்தை விவரிக்கிறது. இதுதான் பொருள் உலகம். மேல வந்து கிருஷ்ணர், ரொம்ப இதை தாண்டி மேல போனா கிருஷ்ணர் உலகம். அப்ப இதை விவரிக்கிறது. ஜட இயற்கையின் முறைகள் மரத்தின் மேல், ஜட இயற்கையின் முறைகள் மரத்தின் மேல், தட் இஸ் மங்களமான தெய்வீகமாக கிளைகள் மற்றும் இதெல்லாம் மேல தெய்வீகமான கிளைகள்லாம் இருக்கு. ஆனா கீழே என்ன இருக்கு, இயற்கை முறைகள் மரத்தின் மேல் மங்கள தெய்வீக கிளைகள் மற்றும் கீழே அசுர கிளைகள் இரண்டையும் வளர்கின்றன. இதெல்லாம் பகவானோட இருக்கிற, எல்லாம் பகவானோட செயல்ல தான் இதெல்லாம் இருக்கு. ஆனா கீழே போக என்னது, எல்லா அசுர குணங்களும் இந்த மாதிரி இது அமங்கலதும் என்ன இருக்கு, வெறும் அசுரம் தான் இருக்கு. அமங்கலம் தான் பொறாமை, இது டுவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம படிச்சோமே, அந்த மாதிரி குணங்கள் நிறைஞ்சுதான் கீழே இருக்கு. நம்ம முள்ள அதை விடிச்சு மேல போகணும். எஸ், அப்புறம் அதுல என்ன பார்த்தோம், நம்ம ஆலமரத்தின் கூடுதல் வேர்கள் உயிரினங்களின் செயல்பாடுகளுடன் ஒப்பிடப்பட்டன. சில நல்லவை மற்றும் சில தீயவை, நல்லதும் இருக்கு, சிலதெல்லாம் கெட்டதும் இருக்கு. அப்புறம் 16, இப்ப இந்த அத்தியாயத்துல என்ன பார்க்க போறோம், அத்தியாயம் 16 மரத்தின் மீது ஒருவரை உயர்த்தி இறுதியில் விடுதலைக்கு வழிவகுக்கும் தெய்வீக குணங்களை விளக்குகின்றன. நம்ம இதுல இருந்து வெளிப்பட்டு நம்ம வந்து இன்னும் மேல போக என்னது, நம்மள மேல உயர்த்தி இறுதியில் விடுதலை, நமக்கு நல்ல விடுதலை அடைஞ்சு தெய்வீக குணம்லாம் கிடைச்சு நம்ம வந்து கிருஷ்ண உலகத்துக்கு போறதுக்கு என்ன மாதிரி வழின்னு சொல்லிட்டு அது இந்த 16 சாப்டர்ல காட்டி கொடுத்தோம். அப்புறம் வேற என்ன இதில் போட்டிருக்கு, அத்தியாயம் 16 அசுர குணங்கள் மற்றும் ஒருவரை மரத்தின் மீது தாழ்த்தி இறுதியில் நரகத்திற்கு தள்ளும் மனநிலையையும் விளக்குகிறது. அதுவும் காட்டி கொடுக்கறது. மேல எப்படி போனோம்னு காட்டுறது இல்ல, திருந்த போறதுல என்ன, நம்ம இவ்வளவு எல்லாம் சொல்லி கொடுத்தோன்னு எவ்வளவு பேர் தான் படிக்கிறாதான் பாக்குறோம் இல்லையா. எல்லா இடத்துலயும் ஒரு இதுதான், நியூஸ் பார்த்தா அதனால பிரபுபத சொல்ற பேப்பரே படிக்காதீங்க, நியூஸே கேட்காதீங்க அப்படிங்கிறாரு. ஆனா நமக்கு வந்து நம்ம 4 பக்கம் நம்ம பக்கத்துல என்ன நடக்குன்னு தெரியணுமே, நம்ம ஊர்லயே என்ன நடக்குன்னு தெரியாம இருந்தா அப்படின்னு சொல்லி பண்றோம். அது வேஸ்ட் ஆஃப் டைம், வேற ஒண்ணும் இல்லை. அவர் என்ன சொல்றாருன்னா அது வேஸ்ட் ஆஃப் டைம். பாலிட்டிஷியன்ஸ் இந்த இது என்னது பிக்சர் பாக்குறது இதெல்லாம் டைம் வேஸ்ட். அதுக்கு பதிலா நாமஜபம் சொல்லுங்க அப்படிங்கிறாரு. சரி, கீழே இன்னமும் வந்து இதுல எல்லாம் பிலீஃப், இப்போ எவ்வளவு பேருக்கோ பிலீஃப் இல்ல. ஆமா என்ன பெரிய அப்படிம்பாங்க. அது பிலீஃப் இல்லாதவங்க இன்னமும் தப்பு காரியம்லாம் பண்ணி நரகத்துக்கு தான் அவங்க வந்து தள்ளப்படுறாங்க. சோ இது வந்து மேல உள்ளதையும் காட்டுறாங்க, கீழே உள்ளதையும் காட்டுவாங்க. ஓகே, அப்போ இதுல வந்து ஃபர்ஸ்ட் செக்ஷன் ஏ, ஆழ்நிலை மற்றும் அசுர குணங்கள். துர்கா மாதாஜி இருக்கீங்களா? எஸ் மாதாஜி. அப்பயே கூப்பிட்டேன், நீங்க இருக்கல அப்போ. ஓகே, இல்ல மாதாஜி, அப்பதான் நான் வந்து நான் சொல்றதுக்குள்ள பத்த மாதாஜி ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி, அதனால நெக்ஸ்ட் இல்ல ஃபுல் பிரணதி படிக்கலாம் அப்படின்னு. இப்போ நம்ம எல்லாம் மெச்சூர்ட் ஆயிடுச்சு செகண்ட் லெவல். பரவாயில்ல மாதாஜி, நெக்ஸ்ட் சான்ஸ் கொடுக்கும்போது நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்கோ, இது படிங்கோ. ஓகே. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமः. षोडशो अध्यायः தைவாசுரசம்பத்விபாக யோகः. எஸ், இது வந்து 3 வேர்ஸ் சேர்ந்து கொடுத்திருக்கு, 3 சேர்ந்தே படிச்சுக்கணும்.
Shri Bhagavan Uvacha Abhayam Sattva Samshuddhir Jnana Yoga Vyavastihi Vastidhi Danam Tamascha Yajnascha Swadhyayastava Arjavam. Next. படிங்க. Ahimsa Satyam Akrodhas Tyaga Shantir Abhaishunam Daya Bhudeshvalolupam Martavam Hririr Ajabalam Tejashamathrudi Shausam Atroho Nadimanida Bhavanti Sampadam Daivim Abhijadasya Bharata. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்தல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்தல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே, தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இவ்வளவு குவாலிட்டிஸ் கொடுத்திருக்கு இல்லையா, தெய்வீகமான குவாலிட்டிஸ் இப்ப கொடுத்திருக்கு. இப்ப அவங்க மாதாஜி தமிழ்ல படிச்சாங்க. இப்ப நான் ஜஸ்ட் இதுல கொடுத்திருக்கிறதுனால இங்கிலீஷ்ல படிச்சுட்டு, ஏன்னா இதை பத்தி இன்னும் டீடைலா நெக்ஸ்ட் ஸ்லைட்ல கொடுத்திருக்கான். So we will go to that. The supreme personality of Godhead said, fearlessness, பயமின்மை, purification of one's existence. நம்ம இப்போ இருக்கோம், அதை சுத்த நிலைமைக்கு கொண்டு வரணும். நம்மள கல்டிவேஷன் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், பகவானை பத்தி தியானம் பண்ணி நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் நாலேஜை வந்து கெயின் பண்ணணும். பகவத்கீதா மாதிரி, பாகவதம் மாதிரி படிக்கணும். சேரிட்டி, நல்ல தான தர்மம் தான் பண்ணணும். செல்ஃப் கண்ட்ரோல், நம்ம புலன்களை அடக்கிறது. பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் சாக்ரிஃபைஸ், அதான் யாகம், யஜ்யம், அதெல்லாம். ஸ்டடி ஆஃப் த வேதாஸ், இப்போ பகவத்கீதா படிக்கிறதே வேதா தான், இதெல்லாம் வேதா சாரம் தானே இல்லையா, அந்த மாதிரி படிக்கிறது. அப்புறம் ஆஸ்டாரிட்டி, பியூரா இருக்கிறது, நம்ம மனசையும் சுத்தமா உடலையும் சுத்தமா வச்சுக்கிறது. சிம்பிளிசிட்டி, ரொம்ப சிம்பிளா இருக்கிறது. நான் வயலன்ஸ், யாரையும் ஹார்ம் பண்ணாம, யாரையும் வந்து உபதிரவிக்காம அந்த மாதிரி இருக்கிறது. ட்ரூத்ஃபுல்னஸ், எப்போ சத்தியம் பேசுதல். ஃப்ரீடம் ஃப்ரம் ஆங்கர், கோபப்படக்கூடாது. ரெனன்சியேஷன், துறவு மேற்கிறது, எதுலயும் ஒரு பற்று இல்லாம இருக்கிறது. அந்த மாதிரி ட்ராங்குலிட்டி, எப்போ சாந்தமா அந்த மாதிரி மனசை வந்து நிம்மதியா அந்த மாதிரி இருக்கிறது. அவர்ஷன் டு ஃபால்ட் ஃபைண்டிங், குத்தம் கண்டுபிடிக்காம இருக்கிறது. யாரை பத்தியும் நம்ம வந்து குத்தம் கண்டுபிடிக்க கூடாது. கம்பேஷன், எல்லாரும் கம்பேஷன் ஃபார் ஆல் லிவிங் என்டிட்டிஸ், எந்த உயிரினத்தை பார்த்தாலும் ஐயோ பாவம் இவ்வளவு கஷ்டப்படுறது, மீன்ஸ் அவளோட கஷ்டத்தை நம்ம உணர்ந்து நம்மளை வந்து அவளை பத்தி ஒரு நல்ல எண்ணம் வருது. அப்ப அந்த மாதிரி இருந்தா தானே நம்ம ஹெல்ப் பண்ணலாம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ ஃப்ரீடம் ஃப்ரம் கோவெட்டஸ்னஸ், இது சீட்ல ஏமாத்தாம யாரையும் ஏமாற்ற அந்த குணம் இருக்கக்கூடாது. ஜென்டில்னஸ், ரொம்ப இதுதான் என்னது, மென்மையா இருக்கிறது. மாடஸ்டி, டீசெண்டா அந்த மாதிரி இருக்கிறது, பேசுறதுலயும் சரி பிஹேவியர்லயும் நல்ல டீசெண்டா இருக்கிறது. ஸ்டெடி டிட்டர்மினேஷன், ஸ்திரமா நம்ம என்ன எடுத்திருக்கோம், மாலை ஜபம் எடுத்திருக்கோமா, இவ்வளவு பண்றோமா, அது இன்னைக்கு பண்ணேன் நாளைக்கு பண்ண மாட்டேன் அந்த மாதிரி கிடையாது. அது என்னோட பார்ட் ஆஃப் மை லைஃப், நான் வந்து எடுத்துட்டு இருக்கேன் மாலை, அது பண்ணதான் போறேன். அது மாலை ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஆனா என்னதுன்னா ஸ்டெடி டிட்டர்மினேஷன், நான் பண்ணதான் செய்வேன், நான் நல்லது பண்றேன், அதை கண்டினியூ பண்ணதான் செய்வேன் இந்த மாதிரி. அப்புறம் விகர், நல்ல ஒரு ஸ்ட்ரென்த், நம்ம நல்ல ஒரு தைரியம், நல்ல என்ன சொல்ற ஆற்றல், அந்த மாதிரி. ஃபர்கிவ்னஸ், யாரை என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் சரி மன்னிச்சுட்டேன். என்ன எனிமிட்டி என்ன பாராட்டினேன்னா எல்லாரும் ஹிருதயத்துலயும் தான் பகவான் இருக்காரு. அவர் நான் வெளியில இருக்கிற அந்த இதுதான் பாக்குறோம், நம்ம அவர் வந்து எனக்கு சரியில்லை, நம்ம வந்து அவரை பகைச்சுக்கிறோம். ஆனா உள்ள எல்லாரும் உள்ளயும் ஆத்மா இருக்காரு. அப்ப நம்ம அந்த மாதிரி இருந்தா நம்மளே உயர்த்திக்கிறோம், நம்ம ஞானியா எழுதும், வேற ஒண்ணும் இல்லை. சோ நம்ம வந்து எல்லாரையும் வந்து மன்னிப்பு கொடுத்துடணும். ஃபார்ட்டிடியூட் அப்படின்னா என்ன கொடுத்துருக்குங்க எனக்கு தெரியலையே. ஃபார்ட்டிடியூட், ஐ டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட் திஸ். கிளைன்லினஸ், சுத்தம், ஆச்சாரமா சுத்தமா இருக்கிறது. அண்ட் ஃப்ரீடம் ஃப்ரம் என்வி, பொறாமைப்படக்கூடாது. அண்ட் ஃப்ரம் த பேஷன். ஃபார்ட்டிடியூட் வந்து தைரியம்னு கொடுத்திருக்கு. தைரியமா? ஆக்சுவலி எக்ஸாக்ட்லி இல்ல, மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, ஃபர்கிவ்னஸ். அப்புறம் தைரியம் வந்து கரேஜ் இல்லையா, அது வந்து ஃபார்ட்டிடியூட்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே, நல்ல தைரியமா இருக்கிறது. அதான் பயம், அதான் முதல்ல இது ஃபியர்லெஸ்னஸ் போட்டுட்டாளே. அப்ப இது என்னது புரியல எனக்கு. நிறைய நம்ம தமிழ்ல நிறைய வேர்ட்ஸ் கிடைக்கும் மாதாஜி. அந்த இங்கிலீஷ்ல அந்த வெறும் ஒரு ஃபார்ட்டிடியூட்னா என்னதுன்னே புரியல. எனிவே நம்ம தான் இப்ப தமிழ்ல படிச்சாச்சு, இருந்தாலும் இது இருக்கேன்னு சொல்லிட்டு
படிக்கிறேன். அண்ட் ஃப்ரீடம் ஃப்ரம் என்வி, யாரையும் பொறாமையா நம்ம நினைக்க கூடாது. அவங்களுக்கு சௌரியம் இருக்கு, அவங்க படிச்சாங்க, எனக்கு சௌரியம் இல்ல படிக்கல, அந்த மாதிரி எது இருந்தாலும் அவங்களுக்கு சௌரியம் பண்றாங்க, என்னால முடியலையே அவங்க. ஆனா இது என்ன தெய்வீக சம்பந்தமா நம்ம ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸா இருந்தனாக்கா வேணா பொறாமப்படலாம். ஐயோ அதுக்குள்ள அவ்வளவு படிச்சுட்டு போயிட்டாலே, நான் இன்னும் படிக்கல, இன்னும் நான் நல்லா இம்ப்ரூவ் பண்ணலாம், அதுல வேணா இது போட்டி பொறாமை இருக்கலாம். ஆனா வேற நம்ம பௌதிக உலகத்துல போட்டி பொறாமையை வேண்டவே வேண்டாம். அண்ட் ஃப்ரம் த பேஷன் ஆஃப் அவர் ஆனர், யாராவது என்ன நல்ல மதிப்பா பேசணும், நல்ல என்ன புகழ்த்தி பேசணும், அந்த மாதிரி ஹானர் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. தீஸ் டிரான்சென்டென்டல் குவாலிட்டிஸ், இது எல்லா குவாலிட்டியும் ஓ சன் ஆஃப் பரதா பிலாங் டு காட்லி மென். இதெல்லாம் தெய்வீகம் குணம் படைத்தவர் அவகிட்ட தான் நம்ம பார்க்க முடியும். வித் டிவைன் நேச்சர் அவகிட்ட இருக்கும். எஸ். சோ லார்ட் கிருஷ்ணா லிஸ்ட் 26 இங்க தமிழ்ல இருக்கு. துறவிகளின் 26 குணாதிசயங்களை பகவான் கிருஷ்ணர் பட்டியலிடுகிறார். ஆலமரத்தில் ஒருவரை உயர்த்தி இறுதியில் விடுதலைக்கு வழிவகுக்கும் குணங்கள். உயர்த்தி தான் ஆலமரத்தை நம்ம கீழே இருக்கும், அது மேல வந்து உயர்த்தி நம்மள இந்த குணங்கள்ல நம்ம கடைபிடிச்சோம்னாக்கா நம்ம இன்னும் அந்த ஆன்மீகத்துல நல்லா உயர்த்தி அப்புறம் நமக்கு ஃபைனலி மோட்சமே கிடைக்கும். we'll get liberated, விடுதலைக்கு வழிவகுக்கும் குணங்கள். அப்ப அந்த 26 என்னது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கலர்லாம் போட்டு இதுக்கெல்லாம் ஒரு டிரான்ஸ்லேஷன் பண்ணி எல்லாம் வச்சிருக்கேன். சோ தட் எல்லாருக்கும் புரியும் இல்லையா? நம்ம தமிழ் கிளாஸ்ல இங்கிலீஷ் மாத்திரம் போட்டா எப்படி? அப்ப இங்கிலீஷ் மாத்திரம் இந்த 4 ஸ்லைடு இது இருக்கு. சோ இதெல்லாம் கொஞ்சம் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு வாரமா. சரி, இதுல இப்ப யாரோ படிக்கிறீங்களா இல்ல நானே படிச்சுன்னு போட்டுமா? anybody is interested? படிக்கிறோம் மாதாஜி. ஓகே, அப்போ ஜி கல்பனா ஆரம்பிப்போம். படிங்க ஃபியர்லெஸ்னஸ். ஓகே மாதாஜி. தமிழ் படிங்க. அச்சமின்மை. அச்சமின்மை துறவு. இது ஃபர்ஸ்ட் காலம் என்னன்னாக்கா இது ஒரு குவாலிட்டி, இது நம்மளோட குணம். இது குணம். ரெண்டாவது என்ன போட்டிருக்குனாக்கா எந்த இப்ப இது இருக்கு இல்லையா, வர்ணாசிரம தர்மத்துல சன்னியாச, பிரம்மச்சாரி, கிரகஸ்தா, சன்னியாசா, வானப்பிரஸ்தா, இந்த 4 பேர்ல யாருக்கு கடைபிடிக்கலாம், யாரு இதை கடைபிடிக்கலாம், அந்த மாதிரி எல்லாம் டிஸ்கிரிப்ஷன், அதை பத்தி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கு. அப்ப நீங்க இந்த ரெட் கலர்ல இருக்கிறத மாத்திரம் படிச்சுட்டு போங்க, பாக்கி இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேஷன். அச்சமின்மை துறவு விடுதி. துறவிக்கான முதல் தகுதி இறைவனின் கருணையை முழுமையாக சார்ந்திருத்தல். ஆதரவு உத்தரவாதம் இல்லாமல் தனியாக இருக்க வேண்டும். சரணடைந்த ஆன்மாவிற்கு பரமாத்மா எல்லா பாதுகாப்பையும் தருவார் என்று நம்புகின்றார். அப்படின்னா என்னது? அச்சமின்மை, பயமே இருக்கும். இப்ப நான் துறவு மேற்கொண்டு நான் ஜங்கல் இதுலதானே போனோம் இல்லையா, ஃபாரஸ்ட்ல போயிட்டு நம்ம ஐயோ புலி வருமா கரடி வருமா அந்த மாதிரி எல்லாம் எண்ணக்கூடாது. என்ன இப்போ எல்லாம் பகவான் பாத்துக்காரு. அப்படி போனன்றதுன்னா பகவான் அந்த மாதிரி பிடிச்சிருக்காருன்னா அப்படி இறந்து போறேன், நோ ப்ராப்ளம். அப்ப அந்த மாதிரி துறவி மேற்கொள்ளும். அப்ப இது யாரு துறவித்தனம்னாக்கா என்னது? சன்னியாச ஆசிரமத்துல உள்ளவர்களுக்கு இது நல்லா பொருந்தும். அவங்க இறைவனையோட கருணையை முழுமையாக நம்புகிறார். அவளுக்கு அதெல்லாம் பயமே இருக்காது. அதனாலதான் நம்ம இப்ப பாக்குறோம் இல்லையா, அந்த யோகிஸோட போட்டோ எல்லாம் பார்த்தா அந்த மாதிரி உட்கார்ந்துட்டு இருப்பா, வருஷ கணக்குல உட்கார்றாங்க அப்படின்னு. ஆதரவு உத்தரவாதம் இல்லாமல் தனியாக இருக்க வேண்டும். ஐயோ அப்புறம் என் வீட்டுல பசங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க, மனைவி என்ன நினைப்பா, அந்த மாதிரி இல்லாம எல்லாத்தையும் திறந்துதானே வந்திருக்காரு இல்லையா. யாரும் வேண்டாம் எனக்கு பகவான் போரும். அப்ப டோட்டலி சரணடைந்த ஆன்மாவிற்கு பரமாத்மா எல்லா பாதுகாப்பையும் அவர் தருவார். அந்த ஒரு நம்பிக்கையில தான் வந்திருக்கா. அதே போல பகவான் கொடுக்கவும் செய்வார். அடுத்தது மாதாஜி ஜெயலட்சுமி மாதா படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒருவரின் இருப்பை சுத்தப்படுத்துதல். துறவி விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை கண்டிப்பாக பின்பற்றுதல். குறிப்பாக பெண்களுடன் நெருங்கி பழகுவது தடை செய்யப்பட்டுள்ளது. உதாரணம் தான் மாதாஜி. உதாரணம் பகவான் சைத்தன்ய மகாபிரபு தனிப்பட்ட முறையில் மிகவும் கண்டிப்பானவர். உதாரணம் சைத்தன்ய மகாபிரபு சோட்டா ஹரிதாஸை தண்டிக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ ஒருவரின் இருப்பை, தட் இஸ் பியூரிஃபிகேஷன் ஆஃப் ஒன்ஸ் எக்ஸிஸ்டன்ஸ். நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்மளே எப்படி பியூரிஃபை பண்ணணும்னா கெட்ட சுபாவம் எல்லாம் விட்டுட்டு நல்ல சுபாவத்தை நம்ம மாறிட்டு வரணும். அதான் சத்துவ குணத்துல மாறிட்டு வரணும். அதான் இது சான்ஸ்கிரிட்ல உள்ளதும் போட்டிருக்கு. இது அபயம். அபயம்னா அச்சமின்மை, இங்கிலீஷ்ல பியர்லெஸ்னஸ். இது சத்வ ஷா சுத்தியம் அப்படி ஏதோ சான்ஸ்கிரிட்ல போட்டிருக்கு. இந்த ஸ்பெல்லிங்ஸ் எல்லாம் கரெக்ட் இல்ல. எனிவே, சோ அப்படி நம்ம நல்ல குவாலிட்டிஸ் மேற்கொண்டுக்கணும். சோ யாரு அது பண்ணலாம்?
பேசிக்கலி இது வந்து துறவு யார் மேற்கிறவங்க கொண்டிருக்காங்களோ அவங்களுக்கு துறவி. அவங்க வந்து எல்லா விதிமுறைகளையும் ஒழுங்காக கடைபிடித்து வருவார். அப்புறம் குறிப்பாக பெண்களிடம் அவங்க வந்து நெருங்கி பழக மாட்டாங்க. ஏன்னா பெண்கள் சகவாசம் இருந்தாலே கொஞ்சம் அப்புறம் வந்து நம்ம சென்சஸ்க்கு வந்து கொஞ்சம் இடம் கொடுத்து விடுறோம். அவகிட்ட பேச ஒரு ஆசை வந்துடும், தொட்டு பார்க்க ஆசை வரும். ஆஹா அழகா இருக்கானே, கண்ணுக்கு அந்த ஒரு இது வந்துடும். காது அவ பேசுற என்ன அழகா இனிமையா பேசுறான்னு காதுக்கு புலனுணர்ச்சி அதெல்லாம் வந்துடும். அப்ப அதனால பெண்களை கொஞ்சம் தூரம் வச்சு அவ வந்து பெண்களிடம் ஜாஸ்தி அவ வந்து இது நெருங்கி இப்ப நம்ம அன்னைக்கு ஒரு நாள் ஐஸ்வர்யா மாதாஜி கூட அந்த கிளாஸ்ல சொல்லிட்டு இருந்தாங்க. பிரபுஜியை வந்து இப்ப இந்த ஃபங்க்ஷன் எல்லாம் வரும்போது எல்லாரும் பிரபுஜி பார்க்க போனாங்க. இன்னும் அந்த இதுல எல்லாம் போனோம்னா நம்ம பிரபுஜியை பார்த்துட்டு எல்லாரும் கை காலு தொட்டு தொட்டு நமஸ்காரம் பண்றாங்களா. அவர் வந்து துறவி, அவர் வந்து இது இல்ல, அவர் வந்து இஸ் அவே ஃப்ரம் ஆல். பாக்குறாங்க பேசுறாங்க கரெக்ட். அவரை கீழே குனிஞ்சு தொட்டு கால்லாம் தொட்டு பண்ணக்கூடாது நம்ம. ஏன்னா நம்ம பண்றது அவர் வந்து துறவிதான். ஆனா அவருக்கு அந்த ஒரு அவர் என்ன இருந்தாலும் அவரு ஒரு யங் இதுதானே இல்லையா, நமக்கு அந்த இது அவருக்கு கொடுத்துடக் கூடாது. நம்ம அதனாலதான் நம்ம சங்கராச்சாரியர் எல்லாம் வரும்போது கூட நம்ம தூரக்கே தான் நம்ம பண்ணுவோம். அவர் எவ்வளவு வயசானவரா இருந்தாலும் பொன்மநாட்டி எல்லாம் வளம் வந்தோம்னா தூரக்கே தான் இருப்பா, பக்கத்துல யாரும் வர முடியாது. பொன்னாடி ஈவன் புருஷாலே ரொம்ப தூரக்க தான் இருப்பா, தொட்டெல்லாம் அவங்க பண்ணவே மாட்டாங்க. இது போல நம்ம பிரபுஜி அவர் ஐஸ்வர்யா மாதாஜி சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய ஃபங்க்ஷன் வரும், யாத்திராக்கு எல்லாம் போறாங்க, பிரபுஜி பார்த்தோன்னு காடு தொட்டு கிட்டக்க வந்து அதெல்லாம் பண்ணாதீங்க, தூரக்கே இப்படி பண்ணினா போறோம் அப்படின்னு சொன்னாங்க. சோ நம்ம எந்த ஒருத்தர் துறவு அப்படின்னாலும் அவருக்கும் ஆஃப்டர் ஆல் அவரும் ஹியூமன் பீயிங் தானே இல்லையா. அவங்க சல்லாபம் வந்து எங்கேயாவது மாறிட்டானாக்கா நம்ம காரணம் மாறினா நமக்கு பழிச்சொல் வந்து நமக்கு அவ்வளவு பெரிய பாவம் அந்த மாதிரி வந்துடுமா. அவ ஏதோ கண்ட்ரோல்ல அவ இருக்காங்கன்னா அதுக்கு நம்ம இது உறுதுணையா இருந்து அவளுக்கு ஹெல்ப் பண்றவங்களும் தான் இருக்கணுமே தவிர அவளோட இது முறியடிக்க கூடாது இல்லையா. அதனால ஜஸ்ட் லெசன். வேற யாராவது துறவியல் நீங்க பார்த்தா கூட வீட்டுல வரவேற்கலாம், எல்லாம் கரெக்ட் தான். நமக்கு ஏதாவது அவர் கொடுக்கணும்னா கூட நம்ம கீழே வைக்கணும், அவ கீழே இருந்து எடுத்துப்பா. அவ கையில தொடரா போல எல்லாம் நம்ம வந்து ஒண்ணும் கொடுக்க கூடாது. அந்த மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லா நம்ம இருக்கணும். இது சடன்லி இதை படிச்சோன்னு நான் உதாரணமாக பெண்களிடம் நெருங்கி பழகுவது தடை செய்யப்பட்டுள்ளது. அப்போ பெண்களும் கொஞ்சம் வந்து மரியாதையா இருக்கணும். நம்ம பெண்கள்னா என்ன, சின்ன பெண்கள்ல இவன் வயசானவங்க கூட நம்ம எல்லாம் ஃபீமேல்ஸ், ஸோ நம்ம வந்து ஒதுங்கிதான் இருக்கும். அப்புறம் வந்து வேற சைத்தன்ய மகாபிரபுவோட ஸ்டோரியிலே அந்த மாதிரி இருக்கு. அவர் வந்து அதே போல வந்து ஹி வாஸ் அவே ஃப்ரம் ஆல் ஃபீமேல்ஸ் எல்லாம் கிட்டக்கு எல்லாம் வராங்க. அப்புறம் சோட்டா ஹரிதாஸே தண்டிக்கிறார். ஓகே, அவர் வந்து அந்த மாதிரி பழகினாங்க, அதெல்லாம் வேற ஸ்டோரி. அது படிச்சுருந்தோம்னா இது முடியவே முடியாது. 26ல இப்ப 2 தான் முடிஞ்சிருக்கு. அடுத்த யாரு பிரபுஜி வரல இல்லையா, ஜெயலட்சுமி யார், நிவேதிதா மாதாஜியா? ஆமா மாதாஜி. படிங்க. அறிவை வளர்ப்பது துறவு விடுதி ஒரு சந்நியாசியின் கடமை. ஆழ்நிலை அறிவை வளர்த்து குறிப்பாக இல்லத்தரசிகளுக்கு வழங்க வேண்டும். பணிவு மற்றவர்களுக்கு கிருஷ்ண உணர்வை எழுப்ப வீடு வீடாக மன்றாடுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ வந்து அடுத்தது என்ன வந்து நல்ல குவாலிட்டி என்ன வளர்த்து, இதெல்லாம் டிவைன் குவாலிட்டிஸ். ஓகே, அப்புறம் கடைசியில அப்புறம் இது எல்லாம் என்ன படிச்சோம் நம்ம புரியலையே நினைக்க கூடாது. இதெல்லாம் ஒரு குவாலிட்டியா நம்ம வந்து கடைபிடித்துன்னு வரணும். ஆனா இதுல வந்து யாருக்கு வந்து அதிகம் பொருந்துன்னு சொல்லிட்டு அது இந்த 2வது காலம்னு போட்டாங்க. ஓகே, அறிவை வளர்ப்பு அதுக்கு நம்ம படிக்க கூடாது அப்படின்னு கிடையாது. துறவு சரியா பார்த்தா சன்னியாசி எடுத்துட்டு வேற ஒண்ணுமே கிடையாது. அவங்க வந்து பிக்ஷை தான் எடுப்பாங்க, அவங்களுக்கு வேலைக்கு போக வேண்டாம். அவங்க வந்து ஒரு வீடு வீடா போயிட்டு அவங்களுக்கு அப்ப என்ன சாப்பிடணுமோ அதை கேட்பாங்க, கிடைச்சது அதை சாப்பிட்டாச்சுன்னா திரும்பி இது என்னது ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் எல்லாம் தான் படிப்பான். அடுத்த வேலை பசிக்கிறதா திரும்பி பகவதி பிக்ஷா தேகின்னு போய் நிற்கணும். யாராவது எது கொடுக்குறாங்களோ அதை சாப்பிட்டுட்டு திரும்பி அவங்க வந்து சம்பாதிக்கவும் கூடாது, சேர்த்தும் வைக்க கூடாது, அந்த மாதிரி சமைக்கவும் கூடாது. அவங்க சமைக்கவும் மாட்டாங்க, இல்ல யார் என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் சாப்பிடணும். சோ அவங்க வந்து அவங்களோட வேலையை என்னன்னாக்கா அறிவு மாத்திரம் வளர்த்தணும், அதுதான் அவங்க வேலையை. சோ ஒரு சன்னியாசியின் கடமை என்னது, ஆழ்நிலை அறிவை வளர்த்து குறிப்பாக இல்லத்தரசிகளுக்கு வழங்க வேண்டும். அது ஏன் இந்த மாதிரி கொடுத்துருக்கா எனக்கு தெரியல. வை ஒன்லி இல்லத்தரசி, வை நாட் இல்லத்தரசன், வாழ்க்கையும் கொடுக்க கூடாது. அப்போ வந்து தெரியல அது ஏன். ஹவுஸ் ஹோல்டர்ஸ்ங்கிறது எனக்கு என்னமோ அது காமன் மாதிரி தோன்றுது. இல்ல இந்த இதுல ஹவுஸ் ஹோல்டர், ஓ கரெக்ட், இங்க அப்படி கொடுத்துருக்கீங்க. எஸ்பெஷலி ஹவுஸ் ஹோல்டர்ஸ்னு இருக்கு இல்லையா. எனக்கு புரிய மாட்டேங்குதா இப்படி தமிழ் வந்து கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணிடுறது. இப்ப இங்கிலீஷ் படிச்சேன், அதாவது ஹவுஸ் ஹோல்டர்ஸ்னா இல்லறத்தார், அவ்வளவுதான். இல்லறத்தார் யாரு இல்லறத்துல இருக்காங்களோ, ஹஸ்பண்டா இருக்கட்டும் வைஃபா, 2 பேரும் ஹவுஸ் ஹோல்டர்ஸ். அது டிரான்ஸ்லேட் பண்ணிருக்கு இல்லத்தரசிகள் அப்படி போட்டுறது தப்பு. அப்ப யாரு நம்மள மாதிரி ஃபேமிலி லைஃப்ல இருக்கிறவர் வந்து இந்த சன்னியாசிக்கார சொல்லி கொடுத்தாங்க. இப்ப நாமனிஷ்ட பிரபு அவர் வந்து சன்னியாசி, அவர் வந்து இப்ப பகவத்கீதா கிளாஸ் எடுக்கிறாங்க. இப்ப நம்ம அதெல்லாம் கேட்டு புரிஞ்சுக்கலாம், நல்லாவே புரியும் அவங்க சொல்லி கொடுக்கறது. அதே போல ஹியூமிலிட்டி, ரொம்ப தாழ்ந்த பண்ணி எடுக்கணும். பேக்ஸ் ஃப்ரம் டோர் டு டோர் டு அவேக்கன் கிருஷ்ணா கான்சியஸ் ஃபார் அதர்ஸ். ஒரு வீட்டா போயிட்டு ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் எல்லாம் சொல்லி அந்த
ஆக்சுவலி பார்த்தா பிரம்மா இது சன்னியாசிக்கார ஒரு வீடா வீடா போயிட்டு பகவதி பிக்ஷாந்தேகினா என்னது அதோட சான்ஸ்கிரிட்டோட லைன் அது. பகவதி பிக்ஷாந்தேகி, பகவதினா நீங்க பிக்ஷா கொடுங்க அப்படின்னு தான் கேட்கிறா சான்ஸ்கிரிட்ல. அவ என்ன கொடுக்குறாலும் அது சாப்பிடும். அப்புறம் என்னது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் அந்த மாதிரிலாம் ஜப்பம் பண்ணிட்டே போகும்போது நம்ம இல்லத்தரசி இல்லத்துல இருக்கிறவங்களுக்குன்னா இந்த இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுதான். இந்த மாதிரி பஜனை பண்ணணும், இந்த மாதிரி துறவி நாங்கெல்லாம் துறவி மேற்கொண்டிருக்கோம், நீங்களாம் சம்பாதிச்சு எங்களுக்கு நீங்க வந்து போடுங்க, சாப்பிடறதுக்கெல்லாம் கொடுங்க அந்த மாதிரி. அப்புறம் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் வளர்த்துறது, பக்தி வளர்த்துறதுக்கு ஒரு வீடு வீடா போறாங்க. அப்புறம் ஜெயலட்சுமி மாஜி இது ராஜலட்சுமி மாதாஜி படிங்க. தொண்டு படிங்கோ மாதாஜி இருக்கா? ராஜலட்சுமி மாதாஜி மாதாஜி மியூட்ல இருக்கு. அப்புறம் தொண்டு எங்க போயிட்டு கனெக்ஷன் விட்டு எடுத்தான்னு பாக்கிறதுக்கு இல்ல தொண்டு இல்லறத்தார்களுக்கு இது நல்வழியில் வழங்கப்படும் தொண்டு, சரியான நேரம், இடம் மற்றும் நபர். அப்புறமா அவர்களின் வருமானத்தில் 50% கிருஷ்ண உணர்வை பரப்புவதற்கு செலவிடுங்கள். பேரார்வம் மற்றும் அறியாமை ஆகியவற்றில் தொண்டு செய்வது நேரத்தை வீணடிப்பதாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ தொண்டு புரியாது. இதெல்லாம் யாரு பண்ணுவா? இது வந்து இப்போ சன்னியாசிக்கு பொருந்தாது. அவ என்னத்த தொண்டு புரியாது? அவகிட்ட என்ன இருக்கு? அவ வந்து சம்மதிக்கவே மாட்டாளே. சோ அவ இது வந்து ஒன்லி கிரகஸ்தாளுக்குதான், இல்லறத்தார் இவாளுக்குதான் அது பொருந்தும். அப்ப இது வந்து அவ என்ன பண்ணுவா? சம்பாதிப்பா. அவளுக்கு செலவு போக 50% அவ வந்து இது பகவான் கிருப்பை இதுல கோயிலுக்கு அர்ப்பணிப்பான். இல்ல ஒரு நல்ல காரியத்துக்கு ஒரு வீட்டுலயே ஒரு பூஜை எல்லாம் பண்ணினா அந்த வைதிகர் யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களுக்கு கொடுக்கறது. அந்த மாதிரி 50% வந்து இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் லைன்ல வந்து அவங்க வந்து செலவு பண்ணுவாங்க. அப்புறம் சரியான நேரத்துல வந்து சரியான இடத்துல சரியான நபர். இது வர்றது அடுத்த சாப்டர்ல வருது. நெக்ஸ்ட் நம்ம படிப்போம் இல்லையா, 17 சாப்டர்ல போட்டிருக்கான். அப்ப அந்த மாதிரி கொடுக்கணும். அவ வந்து தப்பான இடத்துல தப்பான நேரத்துல தப்பான நம்பர் கொடுத்தோம்னா அவ நம்ம கொடுக்குற சேரிட்டியில வந்து அவங்க வந்து நமக்கு தெரியும் ஒரு கள்ளு குடிக்கிற ஆளுதான், சரி அதனால நான் கொடுத்து விடுறேன், அவன் வந்து ரொம்ப பிடுங்குறான்ப்பா கொடுத்து விடுறேன்னு என்னது அவன் பண்ற பாவ செயல் நமக்கு வந்து இது இட் வில் கெட் அஃபெக்டட். நமக்கு பாவம் வந்து சேர்ந்துருமா. அதனால கொடுக்கும்போது பார்த்து கேட்டு கொடுக்கணும். அது அடுத்த சாப்டர் வரும்போது நம்ம இன்னும் டீட்டெயிலா பார்க்கணும். அப்புறம் பேரார்வம், ரொம்ப ஆசை ஜாஸ்தி மற்றும் அறியாமை, ignorance, இதுல இருந்து வெளியில வந்து English is better. Charity and passion. தானம் கொடுக்கறது என்னது? ஆஹா எனக்கு நல்ல பேரும் புகழும் எல்லாம் வரணும், அதனால நான் வந்து தானம் கொடுக்குறேன். எல்லாரும் பாத்தீங்களா, எல்லாம் மாலையெல்லாம் போட்டு எனக்கெல்லாம் நல்ல மரியாதை பண்ணி ஏன்னா நான் தொண்டு கொடுத்தேன், ஒரு சேரிட்டி கொடுத்தேன், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அண்ட் இக்னோரன்ஸ், அந்த மாதிரி எல்லாம் அறியாதனத்துல இந்த மாதிரி எல்லாம் பண்ணினோம்னா இட் இஸ் ஒன்லி வேஸ்ட் ஆஃப் டைம். ஒன்னும் புண்ணியம் வராது, பாவம் சேருமா என்ன போடல, பட் இட் இஸ் ஆஃப் நோ யூஸ். நம்ம இவ்வளவு தானம் பண்ணிட்டு அது வந்து நம்ம நல்ல கணக்குல அது வந்து போய் சேரவே சேராது. அப்புறம் சுய கட்டும். அடுத்தது யாரு மாதாஜி? பபிதா மாதாஜியா? சாவித்ரி மாதாஜி இல்ல இல்லையா? ஹரே கிருஷ்ணா. படிக்குமா மாதாஜி? பபிதா மாதாஜி படிங்க. சாவித்ரி மாதாஜி இல்ல இல்லையா? படிங்க. சுய கட்டுப்பாடு அனைவரும், குறிப்பாக இல்லறத்தார் குறிப்பாக பாலியல் வாழ்க்கையை கிருஷ்ணர் உணர்வுள்ள குழந்தைகளை பரப்புவதற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குறிப்பு இதுவும் படிச்சிருக்கோம். குறிப்பு இதுல இது கொடுத்திருக்கு, பகவத்கீதாலேயே கொடுத்திருக்கு, 7.11 கொடுத்திருக்கு, 7.11 கொடுத்திருக்கு. எப்படி மாதிரி எந்த மாதிரி குழந்தைகள் பெறணும்னு. சும்மா ஒரு செக்ஷுவல் என்ஜாய்மெண்ட்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் இதெல்லாம் பண்ணக்கூடாது. இல்லத்தரசிகளுக்கு தான் இது பொருள். எது? சுய கட்டுப்பாடு. என்ன மாதிரி சுய கட்டுப்பாடு? அனைவரும், தட் இஸ் ஆல், எஸ்பெஷலி இது எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணணும். யாரு? பிரம்மச்சரியா இருக்கட்டும், வானப்பிரஸ்தரா இருக்கட்டும், சன்னியாசியா இருக்கட்டும், இல்ல இவர் கிரகஸ்தரா இருந்தாலும் எப்படி என்ன ஃபாலோ பண்ண எல்லாரும் ஃபாலோ பண்ணோம். ஆனா எப்படி? குறிப்பாக பாலியல் வாழ்க்கையை கிருஷ்ண உணர்வில் உள்ள குழந்தைகளை பரப்புவதற்கு அந்த மாதிரி குழந்தை பிறக்கிறதுக்கு மாத்திரம்தான் செக்ஷுவல் ஆக்டிவிட்டியை வச்சுக்கணுமா. அதுவும் எந்த மாதிரி பகவானை நினைச்சுட்டு அந்த மாதிரி பண்ணும்போது என்ன நல்ல குழந்தைகள் பிறப்பா. அந்த குழந்தை இருக்கிற ஒரு குழந்தையா 2 குழந்தையா இருந்தாலும் நல்ல சின்ன வயசுல இருந்தே பகவானோட இதெல்லாம் சொல்லி கொடுத்து அது வந்து இதுல பகவத்கீதாலேயே கொடுத்துருக்கு, 7.11 கொடுத்துருக்கு. அந்த மாதிரி இருந்தாதான் செக்ஷுவல் ஆக்டிவிட்டியை வச்சுக்கணும். இல்லாட்டா ஒரு நம்ம புலன் இதுக்கு என்னது ஹாப்பினஸ்க்கு சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்கு அந்த மாதிரி பண்ணக்கூடாது. செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும். அது வந்து எல்லாருக்குமே பொருந்தும். எஸ். அடுத்தது பிரபுஜி படிங்க. தியாகம். விவேகானந்த பிரபுஜி படிக்க முடியுமா? அவர் ஆபீஸ்ல இருக்காரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கிற மாதாஜி. படிக்க முடியுமா? படிங்க. படிக்கிற மாதாஜி. தியாகம் படிங்க பிரபுஜி.
இல்லறம், தியாகம், பொருட்கள், வளங்கள், அக்னிஹோத்ரயம், அக்னி, அக்னிஹோத்ரயம் தேவை. எனவே குறிப்பாக கிரகஸ்தர்களுக்கு சங்கீர்த்தனம், யஜ்யம் சிறந்தது, மிகவும் மலிவானது, யார் வேண்டுமானாலும் செய்யலாம், தகுதி தேவையில்லை, மிக உயர்ந்த பலன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து யஜ்ஞம் பண்றது, தட் இஸ் தியாகம்னு தமிழ்ல கொடுத்திருக்கான். யஜ்ஞம் யாகம் எல்லாம் சொல்றோம் இல்லையா, அதேதான். இந்த ஹோமம் வளர்த்தி அந்த இந்த ஹோமம் அந்த ஹோமம் எல்லாம் பண்ணுவாங்களே, அக்னிஹோத்திரையோ யஜ்ஞம் எல்லாம் பண்ணுவாங்க. இது யாருக்கு பொருந்தும்? இல்லறம், யாரு நம்மள மாதிரி கிரகஸ்தர் வீட்டுல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இந்த மாதிரி நம்ம மனைவி மக்களோட இருப்போம் இல்லையா, நமக்கு தான் இது பொருந்தும். அப்ப இதுல என்னது? பொருள் வளங்கள், இந்த மாதிரி நல்ல பொருள்கள்லாம் இது பொருள் வசதி நல்லா இருக்கிறதுக்கு அக்னிஹோத்திர யஜ்ஞம் எல்லாம் பண்ணலாம். தேவை அது பண்ணணும். நம்ம வந்து அக்னிஹோத்திர யஜ்ஞம் எல்லாம் பண்ண நமக்கு நல்ல பொருள் வசதியா இருக்கலாம். எனவே குறிப்பாக கிரகஸ்தர்களுக்கு கொடுக்கப்படும் இது வந்து சொல்லியிருக்கு. அப்புறம் சங்கீர்த்த, வேற என்ன யஜ்ஞம் பேரு? சங்கீர்த்தன யஜ்ஞம். இப்ப நம்ம ஜபம் பண்றதும் சரி, இல்ல ஏதாவது பஜன் கீர்த்தன் எல்லாம் பண்ணாலும் சரி, இதெல்லாமே ஒரு யஜ்ஞம் தான். இதுவும் வந்து ஒரு ஒன் ஆஃப் தி யஜ்ஞம். அப்ப சங்கீர்த்தன யஜ்ஞம் அதுக்கு பேரு. அது மிகவும் சிறந்தது. அப்படின்னா என்னது? நான் ஒண்ணும் இல்லை, எனக்கு பாடவே வராதுன்னா ஒண்ணும் இல்லை, ஹரே கிருஷ்ண நாம சொல்லலாமே, அதுவும் ஒரு யஜ்ஞம் தான். அதுவும் சங்கீர்த்தன யஜ்ஞத்துலதான் வருது. அப்புறம் என்னது? இது மிகவும் மலிவானது, ஒரு செலவு கிடையாது. ஹரே கிருஷ்ண மாமந்திரம் பண்றதுக்கு எவ்வளவு பைசா செலவா போறது? ஒரு மாலை வாங்கினா சரி, அது வருஷ கணக்குல இருக்கும். அந்த மாலை தேஞ்சே போகாது, வழவழான்னு ஆயிடும். நம்ம உருட்டி உருட்டி உருட்டி, என்னோட பழைய மாலையெல்லாம் அவ்வளவு சாஃப்டா போயிடுது. நல்லா இது மரக்கட்டையா இருந்தது, அதை தேய்ச்சு கையால உருட்டி உருட்டி அது சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்ப அதனால வேற மாலையை வச்சுட்டு இருக்கீங்க. சோ அந்த மாதிரி வந்து மலிவானது, ரொம்ப செலவெல்லாம் கிடையாது. அப்புறம் யாரு வேண்டுமானாலும் செய்யலாம். அதுக்கு வந்து இது கிடையாது, தகுதி இவாளுக்குதான் பண்ண முடியும், இவா இந்த மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. யாரு வேணா பண்ணலாம். அப்புறம் மிக உயர்ந்த பலன், இதுதான் வந்து ரொம்ப ஜாஸ்தி பலன் இதுக்கு கிடைக்கும். அடுத்தது யாரு? மஞ்சளா மாதாஜி பார்க்கல இல்லையா? இவங்க இருக்காங்களா? என்ன பேரு? துர்கா மாதாஜி இருக்கீங்களா? மாதாஜி, இங்க இந்த பொருள் வளங்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுல வந்து நம்ம ஹோமம் பண்றதுக்கு நமக்கு நிறைய பொருள்லாம் தேவைப்படுது இல்லையா, அத மீன் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். நவகிரக ஹோமம் பண்ணா அதுக்கு எவ்வளவு வேண்டி இருக்கு நமக்கு, அதுக்கெல்லாம் நாம செலவு பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி பொருள் வளங்களை சொல்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதே ஆமா, அத வந்து சங்கீத யஜ்யம்னா நமக்கு அதெல்லாம் தேவையில்லை, சங்கீர்த்தன யஜ்யம் அது வந்து இதுக்கு அதெல்லாம் செலவு கொஞ்சம் வாங்கணும் கிடையாது. அது இல்ல, இங்கிலீஷ்ல கரெக்டா போட்டுருக்கு. நான் பேசாம அது வந்து இப்ப டிரான்ஸ்லேஷனே பண்ணிடுவாங்க. நிறைய பேர் தமிழ் விருப்பப்படுறாங்களேன்னு சொல்லிதான் பண்ணினேன். இப்ப துர்கா மாதாஜி இல்ல, டிரான்ஸ்லேஷன் கரெக்டா இருக்கு மாதாஜி, அதெல்லாம் கிடையாது. நீங்க பொருள் வளங்கள்ங்கிறது கரெக்ட், அது நல்லா புரியுது, அது ஒண்ணும் இதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கரெக்டா இருக்கு. ஓகே, கல்பனா மாதாஜி படிங்க. கல்பனா மாதாஜி இருக்கீங்களா? மாதாஜி படிப்போம். வேத படிப்பு. வேத படிப்பு. பிரம்மச்சாரி, பிரம்மச்சாரிகளுக்கு பரிந்துரைக்கப்படுவது பிரம்மச்சரியம் மற்றும் வேத இலக்கியங்களை படிப்பதில் மனதை ஈடுபடுத்துவது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப என்னது? படிப்பு. இப்ப வேதங்கள்லாம் படிக்கிறது யாருக்கு பொருந்தும்? அதிகமா யாருக்கு பொருந்தும்? பிரம்மச்சாரிகளுக்கு. அவளுக்கு என்ன வேலை இல்லையா? நல்லா படிக்கணும், பிரம்மச்சரியா இருக்கும், நல்லா படிச்சுக்கணும். அப்போ இந்த வேதங்கள்லாம் படிக்கிற வேலை தான் அவளுக்கு. அவளுக்கு தான் பரிந்துரைக்கப்படுவது பிரம்மச்சாரியம் மற்றும் வேத இலக்கியங்களை படிப்பதில் மனதை ஈடுபடுத்துவார். அப்புறம் வந்து செகண்ட் ஜெயலட்சுமி மாதாஜி படிங்க. தபோமயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல சிலிபஸ் போட்டு பாருங்க மாதாஜி. என்ன மாதாஜி? ரெக்கமெண்டேஷன் ஃபார் பிரம்மச்சாரிஸ் சிலிபஸ் போட்டுருக்காங்க. சிலிபஸ் பிரம்மச்சரியம். ஓகே, பிரம்மச்சரியம். ஆமா, அதான் பிரம்மச்சாரிகளுக்கு பரிந்துரை பிரம்மச்சரியம். பிரம்மச்சரியம். மாதாஜி படிக்கிட்டு மாதாஜி. படிங்க படிங்க. தபோமயம், அனைவரும் குறிப்பாக வானப்பிரஸ்தம். மனித வாழ்க்கை எனவே வேத கலாச்சாரம் விடுதலைக்கானது. அதற்கு தபஸ்யம் அவசியம். ஒருவர் 50 வயதுக்கு மேல் குடும்ப வாழ்க்கைக்கு பிறகு ஓய்வு பெற வேண்டும். துறவு என்பது உடல், மனம் மற்றும் நாக்கில் இருக்கலாம். மறுப்பவர்கள் வாழ்க்கையில் சிக்கனம் தேவையில்லை என்றும் ஊகங்களை செய்து கொண்டே போகலாம் என்றும் கூறும் ஆன்மீகவாதிகள் இத்தகைய தத்துவம் பலன் பின்பற்றுபவர்களை ஈர்க்கிறது. ஹரே கிருஷ்ணா.
இப்போ மாதாஜி என்ன சொன்னாங்கன்னா இதுல வந்து பிரம்மச்சாரிகளுக்கு பறைந்துடிப்பது பிரம்மச்சரியம். பிரம்மச்சரியம்னா நம்ம புரிஞ்சுக்கணும் என்னன்னாக்கா இதுல செக்ஷுவல் இன்டர்வியூ இதுல எல்லாம் வந்து இன்வால்வ் ஆகக்கூடாது. யாருக்கு? பிரம்மச்சாரிகளுக்கு. பிரம்மச்சாரிகளுக்கு ப்ராப்பரா கல்யாணம் பண்ண அப்புறம் தான் அவங்க வந்து செக்ஷுவல் ஆக்டிவிட்டிஸ்லயே அவங்க வந்து இன்வால்வ் பண்ணிக்கலாம், அந்த என்கேஜ் பண்ணலாம். இது வந்து இங்கிலீஷ்ல கரெக்டா செலிபஸின்னு போட்டிருக்கு. இது பிரம்மச்சரியம் சொன்னா எனக்கு அது கரெக்டா அது புரியல. சோ பிரம்மச்சாரிகளுக்கு நாட் ஓன்லி ஸ்டடீஸ், அவங்க வந்து உடம்பையும் நல்லா அந்த மாதிரி சுத்தமா வச்சுக்கணுமா. ஓகே, சுத்தம்னா என்னது? வேற ஆக்டிவிட்டில இருக்கக்கூடாது. இல்ல அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட்னா கல்யாணம் பண்ணி விட்டுருணும். அப்புறம் வந்து குழந்தைகளை பெற்றுக்கிறதுக்கு யூ கேன் யூஸ். அப்படி இப்போ அடுத்தது தப்போமயம். அனைவரும் குறிப்பாக வானப்பிரஸ்தகர்களுக்கு தப்பம் எப்படி தப்பஸ் எல்லாம் இருக்கிறது. சோ மனித வாழ்க்கை எனவே வேத கலாச்சாரம் விடுதலை காணுது. வேதம் எல்லாம் படிச்ச வந்து யூ கெட் லிபரேட்டட், வந்து இது முக்தி கிடைச்சிடும். அதற்கு தப்பஸ்யம் அவசியம். அப்புறம் ஒருவர் 50 வயசுக்கு மேல போயிடுச்சுன்னா குடும்ப வாழ்க்கைக்கு பிறகு ஓய்வு பெற வேண்டும். அப்படின்னா நம்ம எல்லாம் போயிட்டு காட்டுல இருக்கணும்னு அந்த அவசியம் இல்ல. நம்ம வீட்லயே இருக்கும் போது கூட நம்ம வந்து வானப்பிரஸ்த ஆசிரமம் மாதிரி அங்க போய் இருந்தா எப்படி இருப்போமோ அந்த மாதிரி எல்லாத்தையும் பற்று இல்லாம நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை பண்ணி இருக்கணும். அப்புறம் துறவு என்பது உடல், மனம் மற்றும் நாக்கில் இருக்கலாம். austerity can be body, mind and tongue. அப்படின்னா வாயை வச்சுன்னு சும்மா இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அதை நாக்கி கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம். அத்தை கொண்டு வா, இத்தை கொண்டு வா, எனக்கு இப்ப சாப்பிடணும், எனக்கு அந்த டேஸ்ட் இருக்கு, எனக்கு இதை சாப்பிட்டே ஆகணும், அந்த மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அப்புறம் மறுப்பவர்கள் அது இல்ல, அந்த மாதிரி இருக்க மாட்டேன், என்னால முன்னாடி இவ்வளவு வருஷமா நான் நல்லா சாப்பிட்டு பழகிருக்கேன், இந்த வருஷம் இவ்வளவு வருஷமா நான் எல்லாத்தையும் ரொம்ப உடலாவும் சரி மனமாவும் ரொம்ப ஆக்டிவா இருந்திருக்கேன்னா என்ன ஆகும்? refuse. Show bottle spiritualist who says that there is no need of austerity in life. நான் இங்கிலீஷே படிக்காதான் ஈஸியா வருது. அந்த மாதிரி இது சும்மா பேருக்கு மேலோட்டமா வந்து ஸ்பிரிச்சுவல்ல இருக்கேன் அந்த மாதிரி காட்டுவா. ஆனா எல்லாம் இது டெக்கரேஷன் என்ன சொல்லுவா, ட்ரெஸ் எல்லாம் அழகா ரொம்பவே நல்ல இன்ட்ரெஸ்ட் எடுத்து பாடிக்கு எல்லாம் நெயில் பெயிண்ட் எல்லாம் போட்டு ரொம்பவே அந்த மாதிரி இருக்கிறவங்க என்னது there is no need of. அவ என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப சுத்த பவித்திரமாலாம் இருந்து அந்த மாதிரி ஒரு அவசியம் கிடையாது. and one can go on speculating such philosophy attracts many followers. அது மாதிரி நிறைய பேசினே போங்க. என்ன இருக்கிறதே ஒரு லைஃப் தான், இந்த லைஃப் நீ என்ஜாய் பண்ணலன்னா எப்ப என்ஜாய் பண்ண போற, எல்லாம் பிக்சர் எல்லாம் போலாமே, அதுக்கே நான் என்னது நெயில் பாலிஷ்னே வருது எனக்கு, லிப்ஸ்டிக் போட்டுக்கலாமே, லேடிஸ்க்கு எஸ்பெஷலி, ஜென்ஸுக்கு இருக்கே அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் போட்டுக்கலாம், நல்லா தலையெல்லாம் கிராப் பண்ணிட்டு ரொம்ப அது பாடிக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த மாதிரி பண்றவங்களும் இருக்காங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, வாழ்க்கை நமக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு முறை தான், அவளுக்கு இந்த நம்பிக்கை எல்லாம் கிடையாது. நம்ம அந்த மாதிரி இல்லை, நம்ம வந்து வி திங்க் இந்த மாதிரி இது வாழ்க்கை நமக்கு என்னது ஹியூமன் பீங்கா பிறந்ததே ரொம்ப நமக்கு ரொம்ப வருஷம் ரொம்ப இது ஜென்மக்கு அப்புறம் இந்த மாதிரி கிடைச்சிருக்கு, இதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதுல இந்த ஜென்மத்துல நம்ம இது ஹியூமன் பீங்கா பிறந்ததுல நல்லா நம்ம வந்து நாம இதெல்லாம் சொல்லி பகவானோட இது பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா ரெஃப்யூட் பண்றவங்களும் இருக்காங்க, மறுப்பவர்களும் இருக்கிறார்கள். சச் பிலாசபி அந்த மாதிரி பேசுறவங்களதான் நிறைய பேர் அட்ராக்ட் ஆறாங்க. அந்த மாதிரி யாராவது சொல்லிட்டு ஓ கரெக்ட் நீ சொல்றதுதான் கரெக்ட், ஆமா இப்ப இந்த லைஃப்ல என்ன வேண்டியிருக்கு, நல்லா என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எஸ்ஆர் போடுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கதான் ஈர்க்கப்படுகிறார்கள். ஓகே, அடுத்தது மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. எளிமை. அனைவரும் எளிய மற்றும் நேரடியான. என்னது ஆர்ஜவம் அப்படின்னா என்னது, எளிமையா இருக்கிறது. அது எல்லாருக்கும் பொருந்தும். ரொம்ப ஆடம்பரம் இல்லாம என்னது சிம்பிளா இருக்காது. இது அனைவருக்கும் பொருந்தும், எளிமை மற்றும் நேரடியான. அடுத்தது யாரு? ராஜலட்சுமி மாதாஜி. படிங்க மாதாஜி. அஹிம்சை. என்னாச்சு மாதாஜி? ராஜலட்சுமி மாதாஜி அகிம்சை. அனைவரும் அகிம்சை என்பது எந்த ஒரு உயிரினத்தின் முற்போக்கான வாழ்க்கையை சரிபார்க்காதது என்பதை குறிக்கிறது. Non-violence implies not checking progressive life of any living entity. Non-violence implies non-checking progressive life of any living. Now, எவ்வளவு ப்ரோக்ரஸ் பண்ணிருக்காங்கன்னு காசிப்பிங் எல்லாம் இருக்கே. எந்த ஒரு போக்கான வாழ்க்கையை சரி பார்க்காது. தட் இஸ் நான் நல்லா இருக்கேன்னா இருக்குன்னு அது பார்க்க மாட்டாங்க. பக்கத்துல உள்ள நீ நல்லா படி, நீ நல்லா என்ன பகவத்கீதெல்லாம் படி, அந்த மாதிரி இன்னொருத்தாளுக்கு வந்து உபதேசம் பண்ணுவாங்களே அந்த மாதிரி இல்லாம இருக்காது. அதே பெரிய அஹிம்சை தான். அஹிம்சாவை அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு எவ்வளவு ஒருத்தர கொலை இது பண்றது அதெல்லாம் இல்ல. இவன் வாயால கூடி இன்னொருத்தாளுக்கு வந்து நம்மளை திருத்திக்கலாம், இன்னொருத்தாளு திருத்த போக நம்ம திருந்திக்கணும். இது எல்லாருக்குமே பொருந்தும். இல்ல 4 ஆசிரமங்களுக்கும் பொருந்தும் அஹிம்சா ஃபாலோ பண்றது. அடுத்தது யாரு மாதாஜி? நான் படிக்கிறேன் மாதாஜி. உண்மை. உண்மை தன்மை.
அனைவரும். சில தனிப்பட்ட ஆர்வங்களுக்காக உண்மையை சிதைக்காதீர்கள். குறிப்பாக வேத அறிவுறுத்தல்கள், எடுத்துக்காட்டு பகவத்கீதை வர்ணனைகளை தவறாக புரிந்து கொள்ளப்பட்டன. வேதங்களை புரிந்து கொள்ளும் செயல்முறை ஒருவர் அதிகாரத்திடம் இருந்து கேட்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒண்ணு போயிருக்கோம் நினைக்கிறேன். ஓகே, அப்ப என்னது சத்தியம் பேசுறேன். நமக்கு வந்து ஒரு சாதகமா இருக்கும் போது நம்ம வந்து ஒரு சத்தியம் பேசுறது இல்ல, வந்து சாதகம் இல்லைன்னா ஒரு பொய் பேசி அப்பதான் நமக்கு வந்து ஏதோ லாபம் கிடைக்க போகுது, அப்ப கொஞ்சம் பொய் பேசி நிறைவேற்றிடலாம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இதுல வந்து இதுலயே கொடுத்துருக்கு, பகவத்கீதா காமெண்ட்ரிஸ்லயே நிறைய அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்கு. அப்புறம் ப்ராசஸ் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வேதாஸ், ஒன் மஸ்ட் ஹியர் ஃப்ரம் அத்தாரிட்டி. நம்மள டிசிப்ளிக் சக்சஷன்ல வர அந்த மாதிரி ஒரு பரம்பரையில வர அந்த மாதிரி யாரு சொல்லி கொடுக்குறாங்களோ அவள்கிட்ட தான் நம்ம வந்து படிக்கணும். இப்ப இஸ்கான்ல நம்ம சேஃபா இருக்கும். ஏன்னா இது பரம்பரா சிஸ்டம் தான் நம்ம ஃபாலோ பண்றோம். சோ நம்ம இதுல என்ன கொடுத்துருக்கோம் அது வந்து புரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் அடுத்து யாரு மாதாஜி? பிரபுஜி இல்லையா? பிரபுஜி தானே? ஹரே கிருஷ்ணா. விவேகானந்த பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. கோபத்திலிருந்து விடுதலை. கோபத்திலிருந்து விடுதலை அனைவரும். ஆத்திரமூட்டல் இருந்தால் பொறுத்து கொள்ள வேண்டும். கோபம் முழு உடலையும் மாசுபடுத்துகிறது. கோபம் என்பது பேரவா மற்றும் காமத்தின் விளைபொருள். ஹரே கிருஷ்ணா. இப்ப அப்புறம் என்ன போட்டுருக்கு? கோபத்துல இருந்து விடுதலை. கோபிச்சுக்க கூடாது. இது எல்லாருக்கும் பொருந்தும். அது சன்னியாசியா இருக்கட்டும், கிரகஸ்தனா இருக்கட்டும், எல்லாருக்குமே அது பொருந்தும். அப்புறம் என்ன போட்டுருக்குன்னா, யாராவது நம்ம தூண்டி விட்டா கூட நம்ம கோவப்படக்கூடாது அப்படின்னு. ஆத்திரமா இது ஈவன் இஃப் ப்ரொவோகேஷன், நம்மள வந்து யாராவது வேற ஏதாவது சொல்லி நமக்கு ஆத்திரத்தை உண்டாக்கினா கூட அதுக்கு என்னன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடணும். அப்படி ரொம்ப எல்லாம் கண்டுக்க கூடாது. கோவம் முழு உடலையும் மாசுபடுத்திக்கிறது. ஒரு கோவனால என்னது, அந்த ஒரு இது ஸ்லோகா வந்திருக்கு பகவத்கீதால. அந்த ஸ்லோகா நம்பர்லாம் மறந்து போயிடுது. அதனால புத்தி பேதலிச்சு போறது. கோபம் வந்தா என்னது, எதிர்பார்ப்பு. ஃபர்ஸ்ட் ஆசை. அந்த ஆசை என்னது நிறைவேற்றனாக்கா ஃபர்ஸ்ட் இது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு வந்து நான் நடக்கணும்னு ஒரு எதிர்பார்ப்பு. அது இல்லைன்னா கார்பண்ய தோஷம். இல்ல கார்பண்ய தோஷம் அது இல்ல மாதாஜி, வேற ஒண்ணு இருக்கு. அதை வந்து மாத்தி அப்புறமா அதை கண்டுபிடிச்சிருக்கோம். அப்ப அது வந்து இது அது நிறைவேறலைனாக்கா என்ன ஆகும், ஒரு டிசப்பாயின்மெண்ட். அப்ப டிசப்பாயின்மெண்ட் ஆனா என்ன ஆகும், ஒரு கோவம் வந்துடும். அந்த கோவம்னால என்னது, புத்தி பேதலிச்சு போகும். அப்படி வந்து அப்புறம் நம்ம ஆக்ஷன் எல்லாமே தாறுமாறா போயிடும். நம்ம புத்தி பேதலிச்சா நம்ம வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா பிஹேவ் பண்ணுவோம். அதனால கோவம் முதல்ல ஆசையை இது பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆசையை வந்து வளர்த்தக்கூடாது. சோ கோபம் என்ன ஆகுது, முழு உடலையும் மாசுபடுத்துகிறது. சோ கோபம் என்பது பேரார்வம் மற்றும் காமத்தின் விளைபொருள். இப்போ நம்ம அதனால ரொம்ப பேஷனேட், ரொம்ப எனக்கு பிடிக்கும் அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து இருக்கக்கூடாது. சமத்துவமா இருக்கணும். அடுத்தது என்ன மாதாஜி? யாரு? மஞ்சுளா மாதாஜி வரல. திரும்பி துர்கா மாதாஜி வந்திருக்காங்களா? இல்லாட்டா நீங்களே எடுத்துன்னு போங்க. கல்பனா மாதாஜி சொல்லுங்க. ஓகே மாதாஜி. துரத்தல் அனைவரும். பொருட்களை சரியாக பயன்படுத்துதல், அதாவது கிருஷ்ணரின் சேவையில். துரத்தல்னா என்னது, ரெனன்சியேஷன். எல்லாத்தையும் வந்து பற்று இல்லாம இருக்கிறது தான் துரத்தல் இல்லையா? அப்ப என்ன எல்லாருக்குமே அது பொருந்தும். கிரகஸ்தாலா இருக்கட்டும், பிரம்மச்சரியத்துல இருக்கிறவங்களா இருக்கட்டும், சன்னியாசியா இருக்கட்டும், இல்ல யாருக்கானாலும் இப்ப பொருந்தும். அப்ப பொருட்களை சரியாக நம்ம பயன்படுத்த வேணும். அதுவும் ஸ்பெஷலி கிருஷ்ண உணர்வுக்காக, கிருஷ்ண சேவையில் அது பயன்படுத்தணும். நமக்குன்னு அது பயன்படுத்தாம எனிதிங் இஸ் ஃபார் கிருஷ்ணா அந்த மாதிரி. அப்புறம் அடுத்தது ஜெயலட்சுமி அமைதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அமைதி அனைவரும். குழப்பமான உணர்வுகளால் பாதிக்கப்படுவதில்லை. அமைதியான மாதாஜி. அதுதான், அது இங்கிலீஷும் வந்துடுச்சு பார்த்தல, நான் படிக்கவே அது டிரான்ஸ்லேஷனே பண்ணல. அது கரெக்ட். அப்ப என்னது அமைதி? எப்போ அமைதி வரும்? மனசு அமைதி எப்போ வரும்? மனசுல வந்து சஞ்சலம் இல்லாம இருக்கும். அப்ப எப்ப சஞ்சலம் இல்லாம இருக்கும்? வெறுப்பு ஒண்ணும் இல்ல நமக்கு. ஏன் என்ன எது யார் என்ன சொன்னா என்ன அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு தான் அது வந்து மனசு அமைதியா இருக்கும். அது எல்லாருக்குமே பொருந்தும். அதாவது குழப்பமான உணர்ச்சிகள் பாதிக்கப்படுவதில்லை. கண்டறிவதில் வெறுப்பு. யாரு படிக்கிறேன் மாதாஜி. தவறு கண்டறிவதில் வெறுப்பு அனைவரும். திருடனை திருடன் என்று அழைப்பது பரவாயில்லை, ஆனால் தேவையில்லாத தவறு அல்லது திருத்தம் இல்லை.
ஓகே, ஹரே கிருஷ்ணா. நான் நெக்ஸ்ட், ஏன்னா இப்ப உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லெவல்ல இப்பதான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அது திரும்பி ரீட் பண்ணி அதை கரெக்ஷன் பண்றதுக்கு நேரம் இல்லை எனக்கு. அது அடுத்த நெக்ஸ்ட் லெவல் 2ல யார் இருக்காங்களோ அவங்களுக்கு இதெல்லாம் பெனிஃபிட் ஆகும். ஓகே, தவறு கண்டறி. இப்ப நம்ம என்ன பண்றோம், நம்ம எப்படி இருக்கோம் நம்ம பாக்குறது இல்ல. பக்கத்துல இருக்கிற நீ அப்படி பண்ண, நீ என்ன இப்படி பண்ற, என்ன இப்படி இருக்கன்னு சொல்லிட்டு நம்ம இன்னொருத்தாளுக்கு வந்து அட்வைஸ் பண்றதுல மாஸ்டர். அது என்னையும் இன்க்ளூடிங் நீ தான். அப்ப நானே என்ன நினைச்சுப்பேன், பெருசா நீ மாத்திரம் என்ன வாழ்ந்த, நீ தான் ரொம்ப பர்ஃபெக்டா, யாருக்கும் உபதேசம் பண்ணிட்டு போவாதேன்னு நான் என்னையே கண்ட்ரோல் பண்ணிப்பேன். அதனால நம்ம வந்து இன்னொருத்தாளை வந்து தப்பு கண்டுபிடிக்கிறது கூடாது. யாரையும் வந்து திருடனை வந்து திருடன் என்று அழைக்கலாம். ஆனா அவருக்கு வேண்டி உபதேசம் பண்ணி நீ இப்படி எல்லாம் பண்ணாதேப்பா, என்னப்பா ஏன் பண்றேன்னா அவன் உபதேசம் பண்ணிட்டு போக கூடாது. அவனை திருத்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா அவனுக்கே தெரியும் தப்பு பண்றவனுக்கும் ஒரு திருடனுக்கும் நான் திருடுறது தப்புன்னு அவனுக்கு டெஃபினட்டா தெரியும். அதனாலதான் எல்லாம் தூங்கினப்போ வருவோம், யாரும் பார்க்காத சமயத்தை திருடுவோம். அந்த மாதிரி எல்லாரும் இருக்கும்போது ஏன் பண்றது இல்ல, ஏன்னா அவனுக்கு தெரியும் அவன் பண்றது தப்புன்னு இல்லையா. அதனால அவளுக்கு எல்லாம் இது தப்புப்பா, அது நல்லது இல்லைன்னா அந்த மாதிரி உபதேசம் வேண்டாம். அவனுக்கு தெரிஞ்சுட்டே அவன் பண்றான். அதனால திருடன் கூப்பிடலாம், ஆனா அவனை வந்து உபதேசம் பண்ணி அவனை திருத்துற வேலை வேண்டாம். அடுத்தது மாதாஜி, ராஜலட்சுமி மாதாஜி. அனைத்து உயிரினங்களுக்கும் இரக்கம், எல்லாருக்கும் ஆன்மீக அறிவை அளிக்கிறது. பிரசாதம், புத்தகங்கள், புனித பெயர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரசாதம், புக்ஸ். ஓகே, அப்ப எல்லாருக்கும் நம்ம வந்து இரக்கம் காட்டுறது, எந்த லெவல்ல இருக்கான்னு புரிஞ்சுட்டு, அது எறும்பா இருக்கணும், என்ன பெரிய ஆணையா இருந்தாலும் எல்லா உயிரினங்களுக்கும் நம்ம வந்து இறக்கப்பட்டு அவளுக்கு வந்து இதெல்லாம் கொடுக்கலாம், பிரசாதம் கொடுக்கலாம். புத்தகங்கள், இப்ப மனுஷா இருந்ததுனாக்கா இப்ப பாவம் வசதி இல்லை அவனுக்கு படிக்கிறதுக்கு, பகவத்கீதா புக்கே இல்லைன்னு நினைச்சுக்கலாமே. இப்ப நம்ம ஸ்பிரிச்சுவல் லைன்ல இருக்கிறதுனால சரி இல்லையா, என்ன இப்போ 200 ரூபாய் தானே, சரி நான் உனக்கு புக்கு வாங்கி தரேன், நீ வந்து படிப்பா அப்படின்னாக்கா அவன் பாட்டுக்கு சேர்ந்து ஏதோ கிளாஸ்ல சேர்ந்துட்டு இஸ்கான் மாதிரி இருந்து அவன் படிக்க ஆரம்பிப்போம். வாழ்நாள் முழுக்க அவன் நம்மள சொல்லி காட்டுவான், ஐயோ இவ்வளவு அழகா அன்னைக்கு புக்கு கொடுத்தியே, எவ்வளவு எனக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது, நான் அதுக்கப்புறம் எவ்வளவு படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வாழ்த்துவோம். அப்புறம் புனித பெயர், நல்ல ஹோலி நேமா நமக்கு வந்து நல்ல பெயர் கிடைக்கும். நல்ல பெயர் அதுக்கு இல்ல, இப்ப நம்ம என்னது நல்ல செய்கை பண்றதுனால இட் இஸ் வெரி குட். இதுக்கு வந்து தயா, நல்ல தயமுள்ள மனசா இருக்கும். அப்புறம் என்னது மாதாஜி, யாரு படிக்கிற மாதாஜி? பேராசையின் சுதந்திரம், அனைவரும் மிகவும் விரும்பியது பேராசை, தொண்டு மற்றும் துரத்தல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப பேராசையில இருந்து விடுபட்டுடணும். நமக்கு வந்து பிடிக்கும் வேணும்னு நினைச்சாலும் என்னது ரொம்ப அதுக்கு ஆர்வம் காட்டி வேணுமே வேணும் அந்த மாதிரி நினைக்காம, கிடைச்சா நல்லது, கிடைக்கலையா சரி போட்டும் போ அப்படின்னு விடுறா போல அந்த மாதிரி நம்ம இருக்கணும். அப்புறம் மிகவும் விரும்பியதுதான், அதுதான் ரொம்ப பேராசைன்னு. தொண்டு மற்றும் துரத்தல் என்னது, கிரீடி, சேரிட்டி அண்ட் ரெனஸ். அப்ப என்னது நிறைய தொண்டு புரியலாம், தொண்டு புரியல் அது மாதிரி பண்ணலாம். அப்புறம் துறவு, நிறைய பேர் கொடுக்குறான் அப்படின்னா என்னது, துறவு இருந்தா தானே கொடுக்க முடியும் இல்லையா. நம்ம கிட்ட இப்ப நிறைய புடவைகள் இருக்கு, நிறைய துணிமணிகள் எல்லாம் இருக்குனாக்கா என்ன நானோ உபயோகிக்க போறது ரொம்ப வருஷமா இருக்கு, வேலைக்காரியோ யாரா வேலைக்காரி அதுக்கு சொல்ல, யாருக்கு முடியாம இருக்கவங்களுக்கு, யாருக்கு அவ்வளவு எல்லாம் வாங்க வசதி இல்லையோ, நல்ல கல்லுகளா இருக்கும் நம்ம கிட்ட புடவைகள்லாம், அதெல்லாம் எடுத்து கொடுக்கலாம். இல்ல வேற பொருள்கள் ஏதாவது இருந்ததுன்னா கூட இவ்வளவு எல்லாம் பாத்திரம் எல்லாம் எனக்கு வேண்டாம், உங்களுக்கு வேணுமா எடுத்துன்னு போ, அந்த மாதிரி நம்ம துரத்தல் அந்த இதுலயும் இருக்கும். டிட்டாச்சா இருந்து அந்த மாதிரி தொண்டும் புரியலாம். அதுல என்ன பேராசை இருக்காது, நமக்கு எல்லாம் கொடுக்குற எண்ணம் தான் வந்து. அப்புறம் மென்மை. நெக்ஸ்ட் யார் படிக்கிறா மாதாஜி, யார் படிச்சா இப்போ? பிரபுஜி தான், பிரபுஜி படிங்க. மென்மை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மென்மை, அனைத்து உயிரினங்களுக்கும் நட்பு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மென்மையா இருக்கும், எல்லாத்தையும் சாஃப்டா பிஹேவ் பண்ணா. இப்ப எல்லா உயிரினங்கள்ட்டையும் ஒரு ஃப்ரெண்ட்லி பிஹேவியர். நட்புனா என்னது, ஒரு எறும்பை பார்த்து ஹாய் ஹலோ அந்த மாதிரி, அதுக்கு அந்த மாதிரி எண்ணத்துல இல்ல, யாரையும் ஹார்ம் பண்ணாம எல்லாருக்கும் உள்ளேயும் பகவான் இருக்காருங்கிற ஒரு எண்ணம் வந்தாலே போறோம். அப்ப இது எல்லாருக்குமே பொருந்தும், எல்லாருமே இது கடைபிடிக்கணும். அப்புறம் வந்து திரும்பி ஜி கல்பனா மாதாஜி. எஸ் மாதாஜி. அடக்கம், அனைவரும் அருவருப்பான செயல்களை செய்யாதீர்கள் மற்றும் மிகவும் அடக்கமாக இருங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது எல்லாத்தையும் பொருந்தும். துணிமணி போட்டுக்கிறதுலே நம்ம கண்டுபிடிக்கலாம். அடக்கமா இருக்கணும் அப்படின்னா என்னது, இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டுக்கிறாங்களே யங்ஸ்டர்ஸ் எல்லாம் போட்டுக்கிறாங்க, அது வந்து பண்ணக்கூடாது. அப்படி கிரகஸ்தாக்கு பொருந்தும். சன்னியாசிமார்களுக்கும் அவளோட என்ன அடக்கம், இது வேற விதமா இருக்கும். அருவருப்பான செயல் எதெல்லாம் வந்து தவிர்க்கப்படணுமோ, எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு கொடுத்திருக்கானா பண்ணக்கூடாதுதான். இல்ல ஒரு வாட்டி நான் வந்து கொஞ்சம் சிகரெட் குடிச்சு பாக்குறேன்னாக்கா அது ஹேபிட் ஆயிடும். அதனால எது பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காலும் பண்ணக்கூடாது. அப்ப அந்த மாதிரி இது செய்யாதீங்க, அடக்கமாக இருக்கணும். ஐ திங்க் திஸ் இஸ் லாஸ்ட். எஸ், லாஸ்ட் ஸ்கிரீன். ஜெயலட்சுமி மாதை படி. ஹரே கிருஷ்ணா. நிலையான உறுதிப்பாடு, அனைவரும் தோல்வியை
பொருட்படுத்தாமல் அவரது முயற்சிகளில் கிளர்ச்சியோ விரக்தியோ இல்லை. பொறுமை மற்றும் உறுதியுடன் முன்னேறுங்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்ப எப்படி நிலையான உறுதிப்பாடு, இப்ப ஸ்டடியா இருக்கணும். அந்த மாதிரி ஸ்டடினா என்ன அர்த்தம்? நம்ம இப்ப ஜப்பா பண்றதுலயே நம்ம அதுதான் எனக்கு எப்போ அந்த எக்ஸாம்பிள் வரும். இன்னைக்கு நான் 6 பண்ணினேன், எனக்கு 6 தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம், நம்ம 6 தான் பண்ண போறீங்கன்னா அந்த 6வது ஸ்டடியா பண்ணிட்டு போனோம். இன்னும் முன்னேற பார்க்கலாம். ஆனா அந்த 6 இன்னைக்கு பண்ணேன், நாளைக்கு என்னால முடியாது, அப்புறம் அடுத்த நாளைக்கு 4 தான் பண்றேன், அப்புறம் இன்னொரு 4 நாளைக்கு பண்ண மாட்டேன், அந்த மாதிரி இல்லாம ஸ்டடியா நம்ம வந்து ஒரு உறுதிப்பாடோட இருக்கணும். இது எல்லாருக்கும் பொருந்தும். அது ஸ்கிரிப்சரல் ஸ்டடீஸா இருக்கட்டும், நாம ஜபமா இருக்கட்டும், எனிதிங். அப்புறம் தோல்வியை பொருட்படுத்தாம, தோல்வி வந்தாலும் என்ன பண்றது, இது மனசெல்லாம் தளர்ந்து போயிட்டு நாம என்ன இவ்வளவு பண்ண என்னாச்சு, எனக்கு ஒண்ணும் கிடைக்கல, ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்கும், அதெல்லாம் கிடைக்கல, அப்படி இவ்வளவு நாமஜபம் பண்ணி என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரி நம்ம வந்து ரெண்டும் முடிச்சு போடக்கூடாது. நம்ம நாமஜபம் பண்றது பண்ணிடு, அது வேற அக்கௌண்ட். நமக்கு ஏதாவது துக்கம் வருது, அது வேற அக்கௌண்ட். என்னமோ வேற போன ஜென்மத்தை ஏதோ ஜென்மத்தை பண்ணிருப்போம் தப்பு, அதோடதான் நம்ம வந்து அனுபவிச்சுட்டு இருப்போம். இது நாமஜபம் நமக்கு நல்லது வரத்துக்கு தான் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். அது இம்மிடியேட்டா இஃபெக்ட் வராது, அது வந்து கணக்குல போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து விரக்தியாக இருக்கக்கூடாது, கிளர்ச்சியும் ஏற்படாம இருக்கும். அப்புறம் பொறுமை மற்றும் உறுதியுடன் முன்னேறுங்கள். நல்ல பொறுமை வரும். ஓகே, வீரியம். அடுத்தது யார் படிக்க போறாங்க? படிக்கிறேன் மாதாஜி. வீரியம். சத்திரியர்கள் தேவைப்படுவோருக்கு பாதுகாப்பு அளிக்க வல்லவர். அஹிம்சையை முன்வைக்காமல் தேவைப்படும் போது வன்முறையை பயன்படுத்துங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வீரியம் அப்படின்னா நல்ல ஒரு ஸ்ட்ரென்த். அது யாருக்கு பொருந்தும்? க்ஷத்ரியார்களுக்கு தான் பொருந்தும். ஏன்னா அவதான் வந்து ரட்சிக்கிறா. என்ன சொல்லுவா, நம்ம தேசத்தை காப்பாத்துறதுக்கு அந்த இதுல இருக்கான்னா, ஒரு பிராமணன் போய் நின்னா என்னது பயந்து போயிடுவான். அவனால நான் ஃபேஸே பண்ண முடியாது. அவ எப்படி அங்க இருக்காங்கன்னா டெத்தையே ஃபேஸ் டு ஃபேஸ் பாக்குறாங்க, அங்கேயே இருப்பாங்க. யார் ஒருத்தர் சுட்டாலும் போறோம், அவங்க இறந்துடுவாங்க. அவங்க அப்படி என்னது டெத்து, மரணத்தை வந்து துணிச்சலா அவங்க வந்து எதிர்கொண்டுட்டு நாள் முழுக்க அங்கதான் இருக்காங்க இல்லையா? அப்ப அவ வந்து அதுக்கெல்லாம் என்ன தைரியம் வேணும் இல்லையா? அது வந்து க்ஷத்ரியர்களாலதான் முடியும். சோ தேவைப்படுபவருக்கு பாதுகாப்பு அளிக்க வந்தவர். யாருக்கு அவசியம் இருக்கோ அவங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு கொடுப்பார். அப்புறம் அஹிம்சையை முன்வைக்காமல் தேவைப்படும் போது மாத்திரம் வன்முறையை எல்லாரையுமே போயிட்டு துன்புறுத்தி அந்த மாதிரி எப்ப அவசியம் வருதோ அப்ப கன் எடுத்து ஷூட் பண்றது, அவ்வளவுதான். ஓகே, அடுத்தது படிங்க. யாரு? மன்னிப்பு. மன்னிப்பு எல்லாருக்கும் இது. மற்றவர்களின் சிறு குற்றங்களை மன்னியுங்கள். ஒருவன் தன் எதிரிகளை அடக்க முடிந்தால் அவன் சிறிய நிபந்தனைகளின் கீழ் மன்னிப்பு காட்டலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாரையும் மன்னிச்சிருப்போம். நம்ம எல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டா அப்படி நினைச்சாலே நமக்கு தெரிஞ்சிடும். இப்ப நம்ம பசங்கள்கிட்டயே ரொம்ப நல்லா படிப்பா, அப்படி இப்படி என்ன இவ்வளவு மார்க் கம்மியா வாங்கியிருக்கேன்னா முதல்ல நம்மள பாக்கணும். நம்ம அவ்வளவு படிச்சோமா, நம்மள அவ்வளவு மார்க் வாங்கிரோமா, அதுக்கு ஏதாவது ரீசன் சொல்லுவோம். அப்பெல்லாம் வசதி இல்லைன்னு. வசதி இருக்கோ இல்லையா, நம்ம இந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் கிழிக்கல இல்லையா? அப்ப இந்த யங்கர் ஜெனரேஷனை நம்ம வந்து குற்றம் குறை சொல்லாம அவங்க வந்து ஓ நல்லா பண்ணினேப்பா, இதோட நீ நல்லா பண்ணலாம், நீ உங்ககிட்ட நல்ல இது இருக்கு, திறமை இருக்கு, இன்னும் நல்லா பண்ணுன்னு அந்த மாதிரி சொல்லணுமே தவிர நம்ம வந்து குற்றம் பார்க்க கூடாது. இது பசங்களுக்கு சொல்றேன். இல்ல அந்த மாதிரி ஏதாவது குத்தம் பண்ணாலும் மன்னிப்பு தானே இப்ப படிச்சோம் இல்லையா? மன்னிப்பு. எஸ், யார் இருந்தாலும் அவங்கள வந்து குற்றங்களை மன்னிடுங்க. அவளை மன்னிக்கலைன்னா என்ன ஆகுதுன்னா நமக்கு தான் கஷ்டம். குத்தம் பண்ணிட்டே போயிட்டே இருப்பான். அவனுக்கு ஒன்றும் இது பாதிப்பே இருக்காது. ஆனா வந்து நமக்கு அது வந்து அவன் நம்ம ஃபர்கிவ் பண்ணலன்னா நம்ம உள்ளேயே நம்ம வெந்துட்டு இருப்போம். ஐயோ பத்தி அவன் அப்படி பண்ணானே, அவன் அன்னைக்கு அப்படி சொன்னாலே அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளேயே நம்ம வெந்துட்டு இருப்போம். அது பண்ணக்கூடாது. நம்ம மன்னிச்சு போட்டு அவனுக்கு அவ்வளவுதான் அறிவுன்னு விட்டுவிடும். அப்புறம் ஒருவன் தன் எதிர்களை அடக்க முடிந்தால் அவன் இதுதானே படிச்சா இல்லையா மாதாஜி? ஆமா மாதாஜி. Okay. So when one is able to curb down his enemies, he may under certain conditions show forgiveness. அவருடைய எனிமீஸ் வந்தா கூட அவங்களை வந்து சரி மன்னிச்சுட்டே பாருங்க, இப்ப நம்ம இன்னும் எவ்வளவு நாள் இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிக்கிறது நல்ல குணம். அப்படி அப்புறம் யாரு மாதாஜி? நாதா மாதாஜி. படிங்க. துணிவு. அனைவரும் கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் போது இது ரெண்டுத்தையும் வந்து க்ஷத்ரியாக்கு பொருந்தும். அதிகமா வந்து க்ஷத்ரியமார்களுக்கு தான் மன்னிப்பு, துணிவும் வந்து க்ஷத்ரியா. படிங்க. கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் போது மனம் மற்றும் உணர்ச்சி வலிமை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இவ வந்து நல்ல துணிச்சல், அதான் சொன்னேன் இல்லையா? அவ வந்து நல்ல தைரியம், நல்ல வீரியம், தைரியமும் வேணும், நல்ல துணிவும் வேணும். அதெல்லாம் சிமிலர் தான் ஆக்சுவலி. கடினமான சூழ்நிலைகளிலும் எதிர்கொள்ளும் போது மனம் மற்றும் உணர்ச்சி. ஏன்னா ராத்திரி பகல அங்க நிப்பா, ரொம்ப குளிர், -டிகிரி எல்லாம் இருக்கும் அந்த இதுல இருக்கிறவா. நான் திங்கிங் ஆஃப் ஒன்லி தட் ஆர்மி பீப்புள். அந்த மாதிரி நம்ம இது அவள்லாம் வந்து ராத்திரி இருக்குன்னா எல்லாரும் தூங்குறான்னு நானும் தூங்குறேன், அவள் தூங்க முடியாது. they have to be always on alert. அந்த மாதிரி. சோ மனசும் சரி நல்ல இதுல வலிமையா இருப்பாங்க, துணிவா இருப்பாங்க.
அடுத்தது யாரு மாதாஜி? பிரபுஜி நினைக்கிறேன். பிரபுஜி படிக்கும். விவேகானந்தம். மாதாஜி, தூய்மை அனைவருக்கும், உள் மனம் மற்றும் இருதயம், வெளிப்புறம் மற்றும் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்வதில் கருப்பு சந்தை மற்றும் கீழ்த்தரமான பரிவர்த்தனைகள் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சௌச்சம் அப்படின்னா தூய்மையா இருக்கிறது. இது எஸ்பெஷலி வைஷாஸ் போட்டிருக்கு. இது எல்லாருக்குமே தூய்மை எல்லாருக்கும் தான். ஆனா இன்டர்னல் என்னது? உள் மனம் மற்றும் இதயம் அதை வந்து தூய்மையா வச்சுக்கிறது அப்படின்னா எல்லாத்தையும் சோப் போட்டு அலம்புறது அந்த மாதிரி இல்ல. யார்ட்டையும் வெறுப்பு இல்லாம அந்த மாதிரி ரொம்ப தூய்மையா வச்சுக்கிறது. எல்லாரையும் மன்னிக்கும் தன்மையா வச்சுக்கிறது. வெளிப்புறம் எப்படி? உடல் மற்றும் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்வதில் நல்ல சுத்தமா இருக்கணும். இப்பதான் கோவிட்ல எல்லாருமே படிச்சுட்டோம் எப்படி சுத்தமா இருக்கணும். யாரையும் ஹேண்ட் ஷேக் எல்லாம் பண்றதே கிடையாது. இமிடியேட்டா நம்ம வந்து ஹேண்ட் இது பண்ணிருக்கோம். அப்புறம் கருப்பு சந்தை அப்படின்னா பிளாக் மார்க்கெட். நோ பிளாக் மார்க்கெட் ஒரு அண்டர் ஹேண்ட் டீலிங்ஸ். அதான் என்னது லஞ்சம் அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதெல்லாம் பண்றதே தூய்மை. இந்த ரெண்டு நான் படிச்சிருக்கேன். பொறாமையிலிருந்து விடுதலை. அனைவருக்கும் இது பொருந்தும். மற்றொருவர் மீது வெறுப்பு இல்லை. பொறாமையே இல்லைன்னா அப்புறம் வெறுப்பே வராதே இல்லையா? அப்போ யார் மீதும் நம்ம வந்து பொறாமை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ நான் சொல்றேன் பொறாமை இல்லாம இல்ல. அது எப்படி பொறாமை இல்லாம இருக்க முடியும்னா பண்ணலாம். பகவான் நம்ம இதுல ஆன்மீக செயல்ல நம்ம வந்து பொறாமைப்படலாம். ஐயோ ஆமா அதுக்குள்ள அது இவ்வளவு படிச்சுட்டானே, நான் இன்னும் இந்த லெவல்ல தானே இருக்கு, இன்னும் நான் நல்லா படிக்கணும், இன்னும் நல்லா எக்ஸாம் எழுதணும், இன்னும் நல்லா எனக்கு இது ஸ்கிரிப்சுரல் ஸ்டடிஸ் பண்ணலாம். அந்த வேணா போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கலாம். அப்புறம் வந்து மரியாதை மீதான ஆர்வத்திலிருந்து விடுதலை. ரொம்ப ஃப்ரீடம் ஃப்ரம் பேஷன் ஃபார் ஹானர். இது முன்னாடி படிச்சோம் இல்லையா? எனக்கு எல்லாரும் வந்து நான் இவ்வளவு படிச்சிருக்கேன், எனக்கு எல்லாரும் என்ன வந்து ஓஹோ நீயா அது இவ்வளவு நல்லா நீ சொல்றீங்க, அந்த மாதிரி நம்மளை பார்த்தாலே எழுந்து நின்று வணக்கம் கூறணும். அந்த மாதிரி எல்லாம் எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. நம்ம பண்றது நமக்கு வேண்டி நம்ம பண்ணணும். அது எல்லாருக்குமே பொருந்தும். எஸ்பெஷலி சூத்ராஸ் அந்த ஒர்க்கர் கேட்டகரியில் உள்ளவர்களுக்கு அது நல்லாவே பொருந்தும். நான் இவ்வளவு வேலை பண்ணேன்னு எனக்கு என்ன மரியாதையே கொடுக்கறது இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. இல்ல நான் இவ்வளவு வேலை பண்ணேன் எனக்கு கொஞ்சம் காசு போட்டு கொடுப்பா, நான் இவ்வளவு வேலை பண்ணேன்னா 50 ரூபா தான் கொடுக்குறேன், 100 ரூபா இவ்வளவு அது எதிர்பார்ப்பா. இப்ப நான் தெய்வீக இதுல இருக்கணும்னாக்கா அந்த என்ன குணம் வரணும்? எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. எது கொடுத்தாங்களோ அதுதான் எடுத்துக்கணும். மற்றவர்களை மதிக்க வேண்டும். வந்து ரெஸ்பெக்ட் பண்ணும். தேவையற்ற கௌரவம் மற்றும் கௌரவத்தால் ஒருவர் கொழுத்துப்படக்கூடாது. ஆக்சுவலி இதுல என்ன கொடுத்துரு கொழுத்து பஃப்ட் அப் ஹாஹா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அந்த இதா இருப்பாங்களே, எனக்கு எல்லாம் வந்து கௌரவம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு உள்ளூர ரொம்ப ஆனந்தப்படுறோமே, அந்த மாதிரி எல்லாம் வேண்டாம். ஏன்னா கௌரவம் பண்ணிட்டு உள்ளே ஆமா இவனுக்கு என்ன வேண்டியது பெரிய மாலையெல்லாம் நான் வாங்கி போட்டேன், இவன் அவ்வளவு எல்லாம் லாயக்க கிடையாது மனசுல நினைச்சிருப்பான். ஆனா வெளியில சிரிச்சு மாலை போடுவனா இருக்கும். ஆனா நம்ம வந்து பெருமிதத்துல வந்து மிதக்கவே கூடாது. அவன் அவன் உள்ள என்ன நினைச்சு மாலை போட்டிருக்கான்னு தெரியாது. அதனால அதுல எல்லாம் நம்ம வந்து மயங்கக்கூடாது. ஆனால் தனது சொந்த நிலையில் இருக்கும். எப்பவுமே we should know. நமக்கே தெரியும் நம்ம எந்த நிலையில இருக்கோம்னு, அதை வச்சு we should follow. அடுத்தது இப்போ எஸ் ஜி கல்பனா மாதாஜி ஆரம்பி. ஹரே கிருஷ்ணா. படிக்கிற மாதாஜி. படி. தம்போதர்வோ அபிஜமானச்ச क्रोध पारुष्यमेव च अज्ञानञ्चाभिजातस्य पार्थ संभव आसुरीम्. பிருத்தாவின் மைந்தனே, பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம் மற்றும் அஜ்ஞானம் இவை அசுர இயல்புடையவர்களுக்கு உரிய குணங்களாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நீங்க படிச்ச இல்லையா? பிரைடு ரொம்ப தற்பெருமை ஜாஸ்தி, அரகன்ஸ். அதனால எனக்கு எல்லாம் தெரியும் அந்த ஒரு ஆணவம் அதெல்லாம் இருக்கக்கூடாது. சீட் பண்ணக்கூடாது, யாரையும் கோபப்படக்கூடாது, ஹார்ஷ்னஸ் ரொம்ப கடுமையா பேசுறது, இக்னரன்ஸ் அறிவு என்னது மந்தம், அறிவு இல்லாம மந்தமா அந்த மாதிரி பிஹேவ் பண்றது, இது எல்லாமே குவாலிட்டிஸ் என்னது டிமானிக். இந்த மாதிரி குவாலிட்டி இருக்கிறதுல யாருக்கு இருக்கும்? யாரு வந்து அசுர குணத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இருக்கும். அதனால இன்னையில இருந்து நம்ம வந்து கோபப்படக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாது, தற்பெருமை வேண்டவே வேண்டாம் அப்படின்னு அரகன்ஸ் இருக்கக்கூடாது. நம்ம வந்து கடுமை சொற்களால யாரையும் பேசக்கூடாது. எஸ் ஜெயலட்சுமி மாதி படிங்க. தெய்வீ சம்பத்தி மோக்ஷாய இருக்கீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இருக்க மாதாஜி. படிங்க மாதாஜி. என்ன எடுத்து ரெடியா வச்சுக்கணும். ஜி கல்பனா மாதாஜி படிச்சாச்சுன்னா ஜெயலட்சுமி மாதாஜி அடுத்தது ரெடியா தான் மாதாஜி இருக்கிறான். படிக்கிற மாதாஜி. दैवी संबत विमोक्षाय निबद्धाय सुरीमता मासु सह संबदम दैवी मा विजादोसी पांडव. மொழிபெயர்ப்பு. தெய்வீக குணங்கள் விடுதலை தரக்கூடியவை,
ஆனால் அசுர குணங்களோ சிறைப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே, கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுக்கிடையே பிறந்திருக்கிறாய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவன் என்ன நினைக்கிறான், அர்ஜுனா, நான் இவாளெல்லாம் கொன்னு எல்லாம் பண்ணான்னு எனக்கு வந்து கெட்ட பேர் வந்துடும், நான் வந்து அசுர குணத்துல எனக்கு இருக்கிற போல இருக்குமோன்னு எல்லாம் பயப்படுறான் இல்லையா. அதனால பகவான் சொல்ற, நல்ல நல்ல குவாலிட்டி எல்லாம் இருந்ததுனாக்கா உனக்கு லிபரேஷனே கிடைச்சிடும், உனக்கு வந்து முக்தியே கிடைச்சிடும். ஆனா இது அசுர குணங்கள்லாம் இருந்ததுனாக்கா உனக்கு வந்து பந்தப்படுத்தும், திரும்பி இந்த உலகத்துல திரும்பி பிறந்து இதெல்லாம் இருக்கும், இந்த சுழற்சியில நம்ம வருவோம். அதனால ஆனா நீ கவலைப்படாதே, உனக்கு வந்து நீ பிறக்கும் போதே நல்ல ஒரு டிவைன் குவாலிட்டியோட தான் நீ பிறந்திருக்க, நீ உனக்கு அசுர குணம் இல்லை அப்படின்னு அவர் அஷூரன்ஸ் கொடுக்குறாரு அர்ஜுனாக்கு. இதுல என்ன கொடுத்திருக்காங்க, ஒரு இது எஸ், தெய்வீக மற்றும் அசுரர்களின் விதி, அவளோட என்ன ஃபைனல், அவ டெஸ்டினேஷன் என்னதான் செயல் பண்ணி அவளுக்கு என்ன கதி அப்படின்னு வளர்க்குறார். ஆழ்நிலை குணங்கள் விடுதலைக்கு உகந்தவை. இது வந்து டெஃபினட்டா நம்மளை வந்து முன்னேறி வந்து விடுதலைக்கான எல்லா பிரயத்தனங்களும் பண்ணும். அசுர குணங்கள் அடிமைத்தனத்திற்கு வழிவகுக்கும். பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனை அவன் புனித குணங்களால் பிறந்தவர் என்றும் சண்டையிடுவது அசுர குணம் அல்ல என்றும் ஊக்குவிக்கிறார். நார்மலி என்னது, சண்டை போடக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம். ஆனா இங்க தரிச நியாயம் இருக்கு. சண்டை போடுறதுக்கு ஆன மட்டும் வந்து துரியோதன்கிட்ட பேசி சமாதானம் பேசுறதுக்கு போறார். ஆனா அவன் தான் விடுறதுக்கு ரெடியாவே இல்லையே. அப்ப என்ன பண்றது, சரி போடு சண்டை போட்டு அப்புறம் ஜெயிச்சு நீ வந்து, அப்ப அந்த சண்டை போடுறது உனக்கு வந்து அசுர குணம் இல்லை, நீ தேவி குணத்துலதான் பிறந்திருக்க. ஆனா நான் சொல்றேன், நீ வந்து சண்டை போடு அண்ட் இது அந்த மாதிரி அவர் வந்து ஊக்குவிக்கிறார். அப்புறம் என்னது, எந்த அடிப்படையில் கிருஷ்ணர் அர்ஜுனனை அவன் புனித குணங்களால் பிறந்தவர் என்றும் சண்டையிடுவது அசுர குணம் அல்ல என்றும் கருதுகிறார். ஏன் அந்த மாதிரி சொல்றார், நார்மலி பார்த்தா சண்டை போடுறது கெட்டதுதான் இல்லையா, இருந்தாலும் அவர் வந்து இந்த மாதிரி ஊக்குவிக்கிறாரே ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, there are two reasons. ஏனெனில் அர்ஜுனன் சாதக பாதகங்களை கருதுவதால். அவதான் எல்லாத்தையும் வந்து ப்ரோஸ் கான்ஸ்ல பாத்தீங்கன்னா, ஐயோ நான் இப்படி பண்ணா அதாகுமே, இப்படி பண்ணலன்னா அப்படி ஆகுமே, நான் வந்து அவளை எல்லாம் கொன்னுடுவேனே, அந்த மாதிரி பயம் எல்லாம் இருந்தது இல்லையா. அதை பாக்குறதுனால அவன் உள்ளே நல்ல குணம் இருக்கு. அதனாலதான் இன்னொருத்தாளை பத்தி அவ்வளவு கம்பேஷனேட்டா அவர் நினைச்சு பாக்குறாரு. இல்ல அந்த மாதிரி துரியோதன மாதிரி அவன் நினைக்கல. நல்ல ஆளுதான், ஆனா இந்த நிர்பந்தம் இருக்கு, அத சண்டை போடணும், அதனால பண்ணி முடிக்கணும் அப்படின்னு. அப்புறம் வேற என்ன ரீசன், வாழ்க்கையின் வெவ்வேறு ஒழுக்கங்களின் ஒழுங்குமுறை கொள்கைகளை நிறைவேற்றுவது ஆழ்நிலை செயலாகும். க்ஷத்திரியர் எதிரியின் மீது அம்பு எய்வது ஆழ்நிலையாக கருதப்படுகிறது மற்றும் அவ்வாறு செய்யாதது அசுரத்தனமானது. ஒரு க்ஷத்திரியனா பிறந்து இப்ப அந்த பேட்டில் ஃபீல்ட்ல அந்த பேட்டில் ஃபீல்டுங்கிறேன், நம்ம ஆர்மிஸ் எல்லாம் அந்த பார்டர்ல நிக்கிறாங்க. இல்ல நான் ஒண்ணு கொன்னா அந்த எனிமையை கொன்னா எனக்கு பாவம் வரும், இல்லப்பா ப்ளீஸ்பா இந்த கண்ட்ரிக்குள்ள எல்லாம் வராதேப்பா, நீ உங்க கண்ட்ரில அந்த மாதிரி நயமா சொல்லிட்டு அவனை கேட்டுட்டா இருக்க போறான். அவன் ஒரு ஷூட் பண்ணி அங்கே இறந்து போயிடுவான். இப்போ க்ஷத்திரியனா இருந்ததுன்னா என்னது, யாராவது சண்டை போடுறதுக்குன்னு வந்தா எதிர்கொண்டு சண்டை போடதான் வேணும். அது வந்து இது கிடையாது. அதனால உனக்கு வந்து அசுர குணம் கிடையாது. அது வந்து அசுர குணத்தை சேராதது மற்றும் அவ்வாறு செய்யாதது. அந்த மாதிரி பண்ணலன்னா தான் குத்தம், அதுதான் அசுர குணம். ஆனா எதிர்கொண்டு நம்ம வந்து தாக்கதான் வேணும். அடுத்தது யாரு மாதாஜி? படிக்கிறேன் மாதாஜி. त्वौ भूतसर्गौ लोके अस्मिन् तैव आसुर एव च तैवो विस्तरशः प्रोक्त आसुरं पार्थ मे शृणु. பிருதாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாளிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப என்ன சொல்ற கிருஷ்ணா, பார்த்தா மகனே, இந்த உலகத்துல 2 விதமான மக்கள் இருக்காங்க. ஒருத்தர் வந்து நல்ல அசுர குணம் படைத்தவர், தெய்வீக குணம் படைத்தவர்கள். மற்றவர் யாரு, அசுர குணம் உள்ளவாதான் இருக்கா அப்படின்னு. அத வந்து தெய்வீக குணமத்தில் நம்ம நல்ல டீட்டெயிலா நம்ம சொல்லியாச்சு. நம்மளே இப்ப இவ்வளவு நேரமா படிச்சோம் இல்லையா, ஆல்மோஸ்ட் 1 hour 40 minutes நம்ம அதான் படிச்சிருந்தோம். நல்ல தெய்வீக குணம் இப்படின்னு அதுலதான் நம்ம நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஏன்னா அதெல்லாம் நம்ம கடைபிடிக்க போறோம். அதுல என்னெல்லாம் சொல்லியிருக்கோம் அதெல்லாம் நம்ம வந்து பின்பற்றணும். இட் இஸ் நாட் சோ ஈஸி, நான் பண்ணணும். அப்புறம் நவ் ஹியர், இனிமே நான் வந்து உனக்கு அசுர குணத்தோட என்னெல்லாம் குவாலிட்டிஸ் இருக்குன்னு சொல்றேன். இங்க பார்த்தனாலே தெரியும், இதெல்லாம் பகவானை ப்ரே பண்றாங்க, அதெல்லாம் நல்ல குணம் தான். இது வந்து ஒருத்தர் வந்து உடம்பு முடியாம இது கால் சரியில்லை, அதுதான் இவன் வந்து கொலை பண்ண பாக்குறான், திருடுறான்,
இதெல்லாம் அசுர குணம். சோ அசுர குணமும் தெய்வீ குணமும் இந்த பிக்சர்ல டெபிக் பண்ணிருக்கு. இப்ப பாக்கலாம் நெக்ஸ்ட் இருக்கா. ஓகே 16:6 ஓட இது அனாலிசிஸ் கொடுத்துருக்கோம். 2 kinds of created சிருஷ்டிக்கப்பட்ட உயிரினங்கள் தெய்வீகம் மற்றும் அசுரத்தம் 2 விதமான இது கொடுத்திருக்காங்க. அதுல வந்து உருவாக்கப்பட்ட உயிரினங்களின் வகைகள் 2 உள்ளன. ஒண்ணு வந்து தெய்வீகமானது, ஒண்ணு வந்து அசுரத்தனம் உள்ளது. அசுரர்கள் தேவர்கள். தேவர்களும் அசுரர்களும் பிரஜாபதியிடமிருந்து பிறந்தவர்கள். நம்ம 2 பேருமே அங்க தெய்வீக அந்த இடத்துல தான் வந்திருக்கோம். பிரம்மா படைத்தவர் தான். அப்புறம் தெய்வீகத்திற்கும் அசுரத்திற்கும் என்ன வித்தியாசம்? வேதங்களின் ஒழுங்குமுறை கொள்கைகளை கீழ்ப்படிதல். தெய்வீகம் இதுல இருக்கிறவங்க ஆல்வேஸ் ஸ்கிரிப்சரல் ஸ்டடீஸ், என்ன வேதம் என்ன சொல்லியிருக்கோ அதெல்லாம் வந்து பின்பற்றி நம்ம ஃபாலோ பண்றோம். அது ஒண்ணுதான் டிஃபரன்ஸ். அவ வந்து ஃபாலோ பண்றது இல்லை, அதனாலதான் அவ வந்து கெட்ட வழியில போயிட்டு இருக்கான். நம்ம வந்து பாவ புண்ணியம் இதெல்லாம் நமக்கு தெரியறது. ஏன்னா நம்ம வந்து வேதாஸ் எல்லாம் படிச்சு இந்த இதுல இருக்கிறது நமக்கு புரியறது. அவளுக்கு அது புரிதல் இல்லை. அவ வந்து அவளோட இஷ்டத்துக்கு போயிட்டு இருப்பாங்க. எஸ், அடுத்தது பி செக்ஷன் வந்துட்டோம். இது முடிச்சிடும். அசுர இயல்பு. அப்ப இப்ப வந்து அவர் வந்து அசுரத்தனக்கு இருக்கிற வாழ்க்கை என்னெல்லாம் வந்து குவாலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு. எஸ், பிரபுஜி தானே படிக்கணும், படிங்க பிரபுஜி. இல்ல மதாஜி நானு. எஸ் எஸ். பிரபுரித்திம் ச நிவ்ருத்திம் ச ஜனானா விதுர் ஆசுராஹ ந சௌஷம் நாபி சாச்சாரோ ந சத்யம் தேஷு வித்யதே. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்போ இது வந்து என்ன கொடுத்திருக்கு? டெமானிக். இந்த அசுரத்தனம் உள்ளவாளுக்கு எது பண்ணணும் எது பண்ண வேண்டாம்னே தெரியாது. ஏன்னா அவதான் ஒண்ணுமே படிக்க மாட்டேங்கிறாளே. இந்த மாதிரி பகவத்கீதா புக்ஸோ இல்ல வேற ஏதாவது யாராவது பிரவச்சனம் கொடுக்குறாங்க அது கேட்கணும், அந்த மாதிரி போய மாட்டேன். எந்த நேரமும் ஆனந்தமா இருக்கணும். இருக்கிறது ஒரு லைஃப் தான், நல்லா என்ஜாய் பண்ணணும். நல்லா என்ஜாய் பண்ணி குடிக்கிறது என்ன, அதுல மயக்கத்துல இருக்கிறது எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் ஹாப்பினஸ் தேடுறாங்களாம். இதெல்லாம் பண்ணி என்னன்னாக்கா அவளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் வருமா. பகவத்கீதா படிச்சாலே சந்தோஷம் வரப்போறது, மாலை ஜபம் பண்ணா சந்தோஷம் வரும். அது அவளுக்கு தெரியாது. தே டோன்ட் கம் ஹியர். சோ அவளுக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரியாது. லைன்லைனஸும் கிடையாது. சுத்த ஆச்சாரம், காலையில் சீக்கிரம் இருக்கிறது, இந்த மாதிரி நம்ம பகவான் மோகம் பார்த்தா நம்மள அன்னையத்தே நல்லா போகும். இந்த மாதிரி எல்லாம் என்ன அவளுக்கு இருக்கவே இருக்காது. ஸோ தே டோன்ட் ஹேவ் ப்ராப்பர் பிஹேவியர் இருக்காது. அண்ட் உண்மையும் பேச மாட்டாங்க. எல்லாம் பொய்யும் திருட்டும் இல்லைன்னா இருக்கும் அவங்களுக்கு எல்லாம். ஓகே நெக்ஸ்ட். ஓகே இதுல என்ன கொடுத்துருக்கு அதே தான் திரும்பி அதுல கொடுப்பாங்க. கொடுத்துருக்கிறது படிக்கணும். டெமானிக் அசுர இயல்பை நிரூபிக்கிறது. எது ஒண்ணு கொடுத்திருக்கு, என்ன செய்வது மற்றும் செய்யக்கூடாது என்று தெரியாது. அவளுக்கு வந்து தெரியாது. they don't know. ஏன்னா அந்த மாதிரி படிக்கிறது இல்லையா, சாஸ்திரங்களை பின்பற்ற மாட்டார்கள். அதனால அவளுக்கு புரியறது இல்லை. அன்கிளீன், தூய்மையற்றவராக தான் இருப்பார். அவளுக்கு வந்து தூய்மைனால எனக்கு தெரியாது. முறையற்ற நடத்தை, சரியா நடக்கவும் மாட்டான். அப்புறம் உண்மையற்றது, அவன் வந்து அன்ட்ரூத்ஃபுல்லா தான் இருப்பான். எப்பவுமே போய் பேசிட்டு இது இந்த மாதிரி பேசினாதான் நீ வந்து எல்லாரையும் கவர முடியும் இல்லையா. உண்மைக்குதான் வேலையே இருக்காதே அதனால. அப்புறம் அசுர இயல்பில் சிறப்பியல்புகள் இதெல்லாம் தான் இந்த 4 எஸ். அப்புறம் இதுக்கு அடுத்து பபிதா மாதாஜி படிங்க. असत्यम अप्रदिष्टम ते जगत आहुर अनीश्वरम अपरस्पर संपूदम किम अन्य काम हैदुकम. அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ ப்ரௌட் எத்திஸ்ட் அப்படின்னா என்னது, ரொம்ப பெருமை அவளுக்குலாம். நான் வந்து பகவானை நம்புறதுல நீங்கள் தான் முட்டாள்கள் அப்படின்னு சொல்றதுல அவளுக்கு ரொம்ப பெருமை. அவங்க நினைக்கிறாங்க அவாதான் வந்து கரெக்டா இருக்காங்கன்னு. அப்ப நம்மளை பார்த்து அவங்க வந்து இதா சிரிப்பாங்க. என்ன எந்த நேரமும் ஒரு பகவத்கீதை, என்ன எந்த நேரமும் மாலை வச்சிருக்கீங்க அப்படின்பா. ஆனா நம்ம கண்டுக்க கூடாது அதெல்லாம். அப்ப இவெல்லாம் ப்ரௌட் அத்திஸ்ட். அவன் என்ன பண்றாங்க, தேசே இந்த வேர்ல்டே உண்மையானது இல்ல, வித் நோ ஃபவுண்டேஷன், நோ காட், பகவான் இல்ல ஒண்ணும் இல்ல, நாம பிறந்திருக்கோம். அவ சயின்ஸ் எல்லாம் படிச்சா இந்த மாதிரிதான் பேசுவா. நிறைய சயின்ஸ் படிச்சவங்க வந்து ஆட்டம்ஸ் எல்லாம் இருக்கு, மாலிக்யூல்ஸ், ஆட்டம்ஸ் இந்த மாதிரி தான் பேசுவா. அவளுக்கு வந்து பகவான் பேர்ல நம்பிக்கை கிடையாது. அப்ப அவள் என்ன சொல்றாங்க, எல்லாமே இப்ப வந்து பிறந்திருக்கிறது எல்லாமே ஒரு செக்ஷுவல், ஒரு குழந்தை பிறக்கிறதுனா செக்ஷுவல் ஆக்டிவிட்டில தான் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த மாதிரி தெய்வீக அருள் இருக்கு அந்த மாதிரி புரியாது அவளுக்கு. வந்து நிறைய புரியாது. எவ்வளவு பேரு தான் இந்த மாதிரி செக்ஸ் பண்ணி குழந்தை பிறக்கிறது, எவ்வளவு பேருக்கு வந்து குழந்தை பிறக்காம இருக்கு. அதெல்லாம் ரீசன் அவளுக்கு புரியாது. அதே போல சின்ன குழந்தை பிறந்த ஒரு 5-6 வருஷத்துலயும் நல்ல வேதம் படிக்கிறது, பகவத்கீதா சொல்றதா அது இதுன்னு வருது. அதெல்லாம் அதுக்கு என்ன ரீசன்னா அவளுக்கு அதுக்கெல்லாம் ஆன்சர் கிடையாது. ஏன்னா நம்ம வளர்த்துக்கணும். எல்லாருக்கும் குழந்தை பிறக்கும்,
நம்ம வளர்த்துறோம், அதுல வளரும். அந்த மாதிரி தப்பு அபிப்பிராயத்துல அவங்க இருப்பாங்க. அவள்லாம் ஏத்திஸ்ட் அப்படின்னா இது கிடையாது, நம்பிக்கை இல்லாத, பகவானை நம்பாம இருக்கிறவன். இப்ப இந்த பொலிட்டிஷியன்ஸ் தான் மாதாஜி இந்த மாதிரி இருக்காங்க இப்போ. அப்படி சொல்ல முடியாது மாதாஜி. இப்ப பொலிட்டிஷியன் இருக்காங்க, இல்லன்னு இல்ல. கண்ணாபின்னான்னு பேசுறது, கண்ணாபின்னான்னு பேசுறது. ரொம்ப படிச்சவங்களுக்கும் அந்த மாதிரி இருக்குமா மாதாஜி? அது கரெக்ட். பட் ஆனா மதத்தை வந்து ரொம்ப தாழ்வா பேசுறது வந்து இந்த பொலிட்டிஷியன்ஸ் தான். பொலிட்டிஷியன்ஸ் பகவத்கீதையை தாழ்வா பேசுறது, இது பண்றது ரொம்ப மோசம், ரொம்ப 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 மோசம். அதாவது கீதையில பகவான் சொல்றது எல்லாமே தப்பு அப்படின்னா அப்புறம் என்ன பண்றது சொல்லுங்க. அசுரகுணம் மாதாஜி, கலியுகம் வரது இல்லையா? இப்ப இன்னும் போக போக இன்னும் வேர்ஸ்டா தான் இருக்க போறது. அதுல நம்ம திரும்பி இங்க பிறந்து இதெல்லாம் அனுபவிக்க வேண்டாம் சொல்றதா சீக்கிரமா போட்டு பாக்கணும். ஆனா அவ்வளவு சீக்கிரம் எனக்கு தோணல இந்த ஜென்மத்தை நம்ம போறோம்னு. சரி, கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா மேல ஏறலாமே. அடுத்த ஜென்மத்திலேயே நல்ல ஒரு குடும்பத்தை பிறந்து சின்ன வயசுல இருந்தே இதெல்லாம் படிச்சு நல்லா இது பண்ணலாம். அதுதான் நம்ம வேண்டிக்க முடியும். மனுஸ்மிருதி எல்லாமே தப்பா மாதாஜி? அப்படியா? ஓகே. ஆனா அவங்க எல்லாம் கோயிலும் போறாங்க, பாத்திருக்கீங்களா? அவெல்லாம் இப்படி சொல்லுவா, அவ கோயிலுக்கும் போவா. எனிவே சொல்லுவா. பொலிட்டிஷியனை பத்தி பேசுறது இது சரியான பிளாட்ஃபார்ம் இல்ல. கரெக்ட் கரெக்ட். சாரி மாதாஜி. இல்ல சும்மா சொல்றேன் நான். அப்புறம் அசுர தத்துவம், அசுரர்கள் வந்து அவளோட பிலாசபி எப்படி இருக்கும் அப்படின்னு அவங்க என்ன சொல்றாங்க? ஓகே, டெமானிக் பிலாசபி. அவங்க என்ன சொல்றாங்க? கடவுள் கட்டுப்பாட்டில் இல்லாத உலகம் உண்மையற்றது. வேர்ல்ட் இஸ் அன்ரியல் வித் நோ காட் இன் கண்ட்ரோல். அவங்க வந்து வேர்ல்டே அன்ரியல் தானே. வேர்ல்டு என்னது? எல்லாம் பார்க்கறதெல்லாம் வந்து பகவான் என்னது பண்ணிருக்கா அப்படின்னு சொல்றது எல்லாமே பொய். அவங்க அப்படி எல்லாம் நம்புறது கிடையாது. அதான் இப்ப பார்த்தோம். அப்புறம் வந்து காமத்தை தவிர வேற எந்த காரணமும் இல்லை. எனவே இந்த உலகம் பாலியல் ஆசையால் உருவாக்கப்பட்டது. ஒருத்தருக்கும் குழந்தைகள் பிறக்கிறான்னா பாலியல்னாலதான் குழந்தைகள் பிறக்கிறா, வேற ஒண்ணும் கிடையாது. அந்த மாதிரி எல்லாம் முட்டாள்தனமா அவெல்லாம் பேசிட்டு இருப்பான். எனவே நம்ம அந்த இல்ல அதனால அவ்வளவு சீக்கிரம் நமக்கு புரியாது. அவ என்ன பேசா நமக்கு புரியாது. ஏன்னா நம்ம அந்த பிளாட்ஃபார்ம்ல இல்ல. we are in a different platform. we understand. நமக்கு வந்து நல்ல இதாவே புரியுது. யார் இப்ப படிச்ச மாதாஜி? அடுத்தது யார் படிக்கணும்? பிரபுஜியா? நீங்க படிச்ச இல்லையா? பபிதா மாதாஜி படிங்கோ. நான் படிச்சிட்டேன். படிச்சீங்களா? பிரபுஜி படிக்கணும். பிரபுஜி நீங்க இமிடியேட்டா சொல்லணும் நான் தான் அப்படின்னு படிங்க. ஏதம் இத்ருஷ்டம் அவிஷ்டப்ய நஷ்டமாத்மனோ அப்ய புக்த்யா இப்ரத்வதி உப்ர கர்மானா ஜஹதே அஹிதா. ஹரே கிருஷ்ணா. மீனிங் படிக்க முடியுமா உங்களால? புக் இருக்கா? என் கையில புக் இல்லைங்க மாதாஜி, அதனால மீனிங் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஓகே பிரபுஜி. யார் படிக்கிறீங்களா? யாராவது புக்? யாரு? பபிதா மாதாஜி படிங்க. இத்தகு முடிவுகளை பின்பற்ற அறிவில்லாதவர்களும் தன்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்காக பலனற்ற கொடூரமான செயல்களை ஈடுபடுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த மாதிரி என்னது இதுல என்ன கொடுத்துருக்கோம்? following such conclusion. இந்த மாதிரி அசுரத்தனமான இந்த பேச்சினாலையும் இந்த மாதிரி அவ நம்புறதுனாலயும் என்ன ஆகுது? who are lost to themselves and who have no intelligence. அவளுக்கு புத்தியும் வளராம அவ அது இங்கேயே இதுலயே இருந்து என்னது இன்னும் கீழே தான் போறாங்க. அந்த மரத்தை பார்த்தோம் இல்லையா? இன்னும் கீழே நோக்கிதான் போவாங்க. engage in unbeneficial horrible works means to destroy the world. அவங்க என்ன பண்ணுவாங்க? ரொம்ப சயின்ஸ் படிச்சவங்களும் இந்த மாதிரிதான். ஆட்டம் பாம் இதெல்லாம் அவருக்கு வந்து பிரபுபாதா ரொம்பவே எகெயின்ஸ்ட் தான். மூணுக்கு போனேன். அவர் சயின்ஸ்ல ஏதாவது முன்னுக்கு வந்திருக்கானா? என்னத்தை பெருசா கண்டுபிடிச்சிட்டாங்க அவங்க. அப்படி அவங்களுக்கு வந்து அவ்வளவா பிடிக்காது. இட் இஸ் நாட் தட். அவங்க என்ன மெயினா என்னன்னாக்க சயின்டிஸ்ட்க்கு என்ன ஒரு என்னன்னா, ஆஹா நான் இது பண்ணிட்டேன், ஆஹா நான் மூன் போயிட்டேன், அடுத்தது மார்ஸ்க்கு போனேன் அப்படின்னு. சரி போயிட்டு என்னத்தை தான் நீ கண்டுபிடிச்சேன்? இருக்குன்னு கண்டுபிடிச்சா. அதான் நாங்க ஸ்கிரிப்சர்ல என்னைக்கோ சொல்லியாச்சு, உலகம் உருண்டையானது நாங்க அன்னைக்கே சொல்லியாச்சு. அன்னைக்கே நாங்க சொன்ன மார்ஸ் இருக்கு, அது இருக்கு, இது நீங்க போய் பார்த்து அங்க அந்த அந்த இடத்த தொட்டு அங்க தண்ணி இருக்கு, மண் இருக்கு நீங்க சொல்லிட்டு வந்துட்டு ப்ரூவ் பண்றீங்க அது இருக்குன்னு. இன்னும் அவளுக்கு இன்னும் ப்ரூவ் பண்ண இவ்வளவு அண்டமண்டமா நிறைய இருக்கு. நம்ம இன்னும் ஸ்கிரிப்சர்ஸ் சொல்லியிருக்கோம். அதெல்லாம் இன்னும் அவளுக்கு ப்ரூவ் பண்ணோம்னா ரொம்ப நாள் இருக்கும்.
சோ அவங்க பண்ற இதுல என்னன்னாக்கா அழிஞ்சு போற இதுதான். ஆட்டம் பாம்ல பண்ணிருக்காங்க, நல்லதுக்குன்னு நினைச்சு பண்றாங்க. அது ஒரு துருபயோகம் பண்ணினா என்ன ஆகும், எல்லாம் உலகமே அழிஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு டேஞ்சரஸ் இதுலதான் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். சயின்ஸ் பண்ணக்கூடாது இல்லை. இப்ப சயின்ஸ்னாலதான் இப்ப நம்ம வந்து இது இன்டர்நெட்ல ஒரு படிக்கிறோம். ஒருத்தர் ஒரு ஊர்ல இருக்கோம், இருந்தாலும் நம்ம வந்து படிக்கிறோம். ஆனா நல்ல விஷயத்த நம்ம யூஸ் பண்ணா, அது சயின்ஸ் யூஸ் பண்ணா நல்லது. ஆனா சயின்ஸ்ங்கிற பேர்ல கெட்டதெல்லாம் இதை பண்ணக்கூடாது. ஹாரிபிள் ஒர்க்ஸ் meant to destroy the world. அந்த மாதிரி பண்ணும்போது என்ன, உலகமே அழிஞ்சு போற லெவலுக்கு கொண்டு வந்துருவாங்க. இதுல என்ன படிச்சோம் நம்ம 16.9ல ஆட்டிடியூட், அசுரர்கள் அணுகுமுறை அண்ட் அவளுடைய ஈடுபாடு எதுல இருக்காங்கன்னா, அவளோட மனோபாவம் எப்படி இருக்கும்? மனோபாவம் எப்படி இருக்கும் அசுரத்தனமா இருக்கிறவளுக்கு? அசுரர்கள் தங்களை தாங்களே மாயை, அவளுக்கு என்னன்னு தெரியாது, ஒரு மாயையில தான் இருக்காங்க. அவங்களையே இழந்து விடுகிறார்கள். அவங்களே இழந்து விடுகிறார்கள் மற்றும் அவர்களுக்கு புத்திசாலித்தனம் இல்லை. ஓகே, அடுத்தது மாயையில் புத்திசாலித்தனம் இல்லை. ஏனென்றால் அவர்கள் அழிவுகரமான வேலையில் ஈடுபட்டு முன்னேற நினைக்கிறார்கள். நான் ஒரு அதை பண்ணினேன், இதெல்லாம் எழிஞ்சு போச்சு, அப்ப நான் பண்ணின அந்த இதுல எவ்வளவு பவர் இருக்கு இல்லையா, நான் ஒரு இது விட்டு அந்த ஆட்டம் பாம் வந்து வெடிச்சது, இவ்வளவு அளவுக்கு வந்து இது நெருப்பு பரவி இருக்கு. சோ இதுல எவ்வளவு சக்தி இருக்கு. அவ அந்த கண்டுபிடிப்புலதான் ரொம்ப மிதப்புல இருப்பா. ஆனா என்னது, நம்ம பண்றது வந்து இந்த உலகத்தையே அழிக்கக்கூடிய நிலைமையில கொண்டு போய் விடணும் அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா படிப்புல நல்ல அறிவு இருக்கும், ஆனா ஆக்சுவல் பண்ற வேலை வந்து மடத்தனமான வேலை பண்றாங்க. சோ அதுல வந்து புத்திசாலித்தனம் இல்ல. they think they are all very, அதுக்கு நல்ல மார்க் வாங்கி PhD எல்லாம் பண்ணி ரொம்ப கண்டுபிடிச்சு என்னது சயின்டிஸ்ட் எல்லாம் பெரிய பேர்லாம் இருக்கும். ஆனா அவளுக்கு புத்திசாலித்தனம் இல்ல. அடுத்தது ஈடுபாடுகள். அவளோட எண்களை வந்து ஈடுபாடு செயல் பண்றாங்க. உலகை அழிக்கும் நோக்கத்தில் பயனற்ற பயங்கரமான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். அது வந்து உக்ர கர்மா, அதுக்கு பேரு உக்ர கர்மான்னு இந்த சான்ஸ்கிரிட் கொடுத்துருக்கு. பெயின்ஃபுல், ரொம்ப வலியான பயங்கரமான அழிவுகரமான செயல்கள். இட் இஸ் நாட், அவ பண்ற வேலையெல்லாம் ரொம்ப ஈஸியாலாம் பண்ண முடியாது. ரொம்ப அதுக்கு மூளை வேணும். அதுக்கு மூளைன்னா என்னது, சயின்டிபிக் நாலேஜ் அந்த மாதிரி வச்சுட்டு நிறைய அதுக்கு வருஷ கணக்குல உட்காந்துட்டு அதெல்லாம் கண்டுபிடிச்சு எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அதெல்லாம் எதுல கொண்டு போய் விடும், டிஸ்ட்ரக்டிவ் அழிவுகரமான செயல்களை தான் கொண்டு போய் விடும். எஸ், அடுத்தது யாரு? மஞ்சுளா மாதாஜி வரல, கல்பனா மாதாஜி. ஜி கல்பனா அப்படி எஸ் மாதாஜி. காமம் ஆஸ்ரித்ய துஸ்பூரம் தம்பமான மதான்விதாக மோகாத் கிரீத்வா அசத்கிரகான் பிரவர்த்தந்தே சுசிவ்ரதாக. அசுரத்தன்மையுடையவர் திருப்தி செய்ய முடியாத காமம், வீண் பெருமை, பொய், கௌரவம் இவற்றில் அடைக்கலம் கொண்டு இவ்வாறு மயக்கப்பட்டு தூய்மையற்ற செயல்களில் எப்பொழுதுமே ஈடுபட்டு நிரந்தரமற்றவற்றால் கவரப்படுபவர்களாய் ஆகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப இது வந்து அசுரத்தனம் வேற என்னெல்லாம் இருக்கு, இதுல வந்து திருப்தியே கிடைக்காது. இந்த அசுரத்தனமான செயல்கள்ல திருப்தி. இப்போ வந்து இல்லிசிட் ரிலேஷன் அப்படின்னா என்னது, சரியான ஒரு ரிலேஷன் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன் இருக்கும். அதை தவிர வேற ஏதாவது ரிலேஷன் வச்சுருக்கு அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க சில பேர். அதுல திருப்தியே வராது. ஒருக்கா 2 டைம் எல்லாம் பண்ணா அது இப்போ வராது. அதுல இன்னும் ஆசை வளர்ந்துட்டே போகும். அதுல தப்பு காரியம் பண்றோம்னு நமக்கு அந்த டைம்ல வந்து உணர்ச்சி வசத்தால என்னது தப்பு காரியம் இன்னும் பண்ணிட்டே போவோமா. அதுல வந்து கண்மூடித்தனமான, அதுல அப்சார்ப்ட் இன் கன்சீட் ஆஃப் ப்ரைட். அப்புறம் என்னது, கேம்பிளிங். இது கொடுத்துருக்க, இது கேம்பிள் பண்ணும்போது என்னது, ஒரு நேரம் தோத்தாலும் என்ன தோணும், இல்லை இப்பதானே தோத்தோம், இப்ப 2வது வாட்டி ஆடி பாக்கலாமேன்னு 4 வாட்டி ஜெயிக்கும் போது நான் பத்தியா நான் ஜெயிச்சுட்டே வரேன்னு ஒரு இது வந்துடும். அப்புறம் 5, 6, 7 என்பதே தோத்தாலும் என்ன தோணும், இல்ல பரவாயில்ல நான் முதல் 4 வாட்டி ஜெயிச்சேனே, அப்ப இன்னும் ஜெயிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபால்ஸ் இதுல இல்யூஷன்ல தான் இருக்காங்க. அந்த மாதிரி ஜெயிக்கிறது. அப்ப கேம்பிளிங் இஸ் நாட் குட் அட் ஆல். கேம்பிளிங்னா என்னது, சூதாட்டம் பண்ணக்கூடாது, இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் பண்ணக்கூடாது. இதுதான் நம்ம 4 பிரின்சிபல் நம்ம ஃபார்ம்ல ஃபில் பண்ணோம் இல்லையா, இதுதான் 4 இது பண்ணோம். இன்டாக்சிகேஷன் என்னது, எது வந்து போதை கொடுக்கணும். நாட் ஒன்லி கல்லு சாராயம் அது மாத்திரம் இல்ல, ஒரு காஃபி டீல கூட இருக்குன்னு சொல்றாங்க. அதனாலதான் ரொம்ப அது குடிக்கலன்னா தலைவடிக்கணும், அந்த லெவலுக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். நம்ம பாடி அந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம். சின்ன குழந்தையில இருந்து நமக்கு என்ன பால் குடுக்கறது போல அம்மா அப்பா என்ன காஃபியா கொடுத்து வளர்த்தாங்க இல்ல. அந்த டைம்ல எல்லாம் நல்ல பால் குடிச்சாலும் எந்த நேரமும் ஜெய்னு விளையாடுறது என்ன, ஓடி பிடிச்சு இது பண்றது என்ன, அப்பெல்லாம் அவ்வளவு டயர்ட்னஸ் தெரியல. அப்புறம் நம்மளே இந்த எப்ப கெட்ட பழக்கம் வந்ததுன்னு தெரியாது, அந்த காஃபி குடிச்சு அந்த நிலைமைக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம் நம்மள.
சோ அதனாலதான் அவங்க வந்து வேண்டாம்னு சொல்றாங்க. அதனால ஒரேடியா நிறுத்த முடியலைனாலும் 4 வாட்டி குடிக்கிறத 3 வாட்டி ஆக்கலாம். அப்புறம் மொள்ள சரி 3 வாட்டில எனக்கு பழகி போயிடுது அப்படின்னா சரி 2 வாட்டி பழகிறதுக்கு பார்க்கணும். அப்புறம் 1 வாட்டி சொல்லிட்டு ஃபைனலி விட பார்க்கணும். யாருக்கும் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லைன்னா அவங்க ஒரே நாள்ல விட்டுருக்கலாம். நான் அந்த மாதிரிதான் பண்ணேன். ஒரு ஏகாதசியில ஆரம்பிச்சேன் போன ஜனவரியில. அது வந்து ஏகாதசியில ஆரம்பிச்சோன்னா அன்னைக்கு ஒண்ணும் பண்ணல எனக்கு. அப்ப நான் நினைச்சேன் ஏகாதசியில மாத்திரம் விடணும்னு, ஏன் தினமே விடலாமே பார்த்தா எனக்கு ஒண்ணும் பண்ணல. ஆனா அது குடிச்சா என்ன ஆகும்னாக்கா ஒரு தெம்பு வராப்புல இருக்கும். ஒரு கஃபைன் இருக்கு இல்லையா, தட் கிவ்ஸ் ஒரு மாதிரி ஒரு பூஸ்ட் ஒரு மாதிரி கொடுத்துரும். அப்ப நமக்கு வந்து தூக்கலாம் போயிட்டு ரொம்ப எனர்ஜியா இருப்பாங்க. அதெல்லாம் ஃபால்ஸ். இட் இஸ் வந்து ஒரு டெம்பரரியா தான் இருக்கும். அதெல்லாம் இம்பர்மனன்ட். அதனால இன்டாக்சிகேஷன் எனக்கு டீ காஃபி அப்புறம் வந்து இந்த என்னது வெங்காயம் இது குடி பூண்டை குடி தவிர்க்கணும். ஏன்னு சொல்றாங்கன்னாக்கா அதுல வந்து எல்லாம் சொல்லுவாங்க அது ரொம்ப ஹெல்த் இருக்குன்னு. அது வந்து ஹெல்த் பெனிஃபிட்லாம் இருக்கு அப்படிம்பாங்க. அதுக்கு வந்து அந்த பிரபுஜி சொல்லுவார் அப்படி இருந்ததுனாக்கா அப்ப வெங்காயம் பூண்டு சாப்பிடுறவா ஹாஸ்பிட்டல் பக்கமே போகக்கூடாது. அவங்களுக்கு கோல்டு காஃபு வரக்கூடாது, ஃபீவர் வரக்கூடாது, கோவிட் வரக்கூடாது, ஒண்ணுமே வரக்கூடாது. நல்ல ஆரோக்கியமா இருக்கணும். இருக்காங்களா? இல்ல. அவங்களுக்கும் உடம்பு வருது. வெங்காயம் பூண்டு சாப்பிடாதவருக்கு இருக்காங்க, அவங்களுக்கும் வருது. அப்ப வெங்காயம் சாப்பிட்டா வராது, அது ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு எதை வச்சு நீங்க சொல்றீங்க? அவங்களுக்கும் உடம்பு முடியாம தான் வருது. அப்ப அதை தவிர்த்து தான் பார்க்கலாமே. ஏன்னா அதுல வந்து இது டேஸ்ட் பட் நிறைய இன்க்ரீஸ் ஆனோன்னு நம்ம இந்த சத்துவ குணத்துல பேஷன் இதுல கொண்டு வரும். வந்து மோட் ஆஃப் பேஷன் 2வது நிலை. இந்த ரஜோ குணத்தை நம்மளை தள்ளிட்டு இருக்கோம். அதனால நம்ம சத்துவ குணத்தை இருக்கணும்னா இந்த டேஸ்ட் பட் எல்லாம் கொஞ்சம் ஒரு என்னது சாதாரண சாப்பாடு சாப்பிட்டாலே போதும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து சத்துவ குணத்துல இருக்கும். அப்புறம் மீட் ஈட்டிங், அதுவும் அதேதான். நாக்குக்கு நம்ம அவ்வளவு இது கொடுக்குறோம், இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால தான் மீட். அப்ப அதையும் நம்ம வந்து இப்போ செகண்ட் லெவல் ஆல்மோஸ்ட் முடியறதுக்கு ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா யாரெல்லாம் சாப்பிடுறீங்களோ வந்து தினமே எடுத்துட்டு இருக்கிறது கொஞ்சம் வாரத்துக்கு ஒரு வாட்டின்னு தவிர்க்கலாம். அப்புறம் வந்து இல்ல நான் முதல்ல இருந்தே ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி சண்டே தான் எடுத்துட்டு இருந்தோம்னா அதை வந்து மாசத்துக்கு ஒரு வாட்டின்னு ஆக்குங்க. அதுவும் இல்ல இப்ப அப்படியேதான் பண்ணிட்டு இருக்கோம்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி, வருஷத்துக்கு 2 வாட்டி, ஏதோ பர்த்டே வந்ததா, ஏதோ எல்லாரும் வந்தாங்களா, விருந்தாளி வந்தாளா, அப்ப அந்த மாதிரி. அப்புறம் மெதுவா நம்ம வந்து ஃபுல்லாவே அதை வந்து தவிர்த்து விட்டோம். ஸோ மீட் ஈட்டிங் இஸ் ஆல்சோ. ஸோ இதுதான் 4 பிரின்சிபல் நமக்கு கொடுத்துருக்கு இஸ்லாம்ல. இது எல்லாமே பகவத்கீதாலையும் கொடுத்ததுதான். So taking shelter to insatiable, அது வந்து திருப்திப்படுத்தாத ஒரு ஆசை இது. அண்ட் அப்சார்ப்ட் இன் கன்சீவ், ஏமாத்துதல், ஃபால்ஸ் பிரஸ்டீஜ், இதுல எல்லாம் வெளியில படுத்துவார். ஏன்னா அதெல்லாம் வந்து இப்ப இம்பர்மனன்ட், அதெல்லாம் இது கிடையாது, பர்மனண்டா இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் கிடையாது. இதை பத்தி அதேதான் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கு. அசுரத்தனம் மனநிலை எப்படி இருக்கும்? அவளோட நிலையற்ற தன்மையால் ஈர்க்கப்படுகிறார்கள். தீராத காமம், மாயையில தான் இருக்காங்க. அவங்க வந்து மாயையில இதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுக்கறதுன்னு டீ காஃபி குடிக்கிறது இதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் சொல்லிட்டு இந்த மாதிரி வேற ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது, அப்புறம் கேம்லிங், இந்த மாதிரி கேம்லிங் எல்லாம் பண்ணி நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு. அப்ப எல்லாருமே கேம்லிங் பண்ணி பணக்காரன் ஆறுது அவ்வளவு ஈஸினா எல்லாருமே ஆயிடலாமே. நமக்கு இவ்வளவுதான் விதிச்சிருக்கு, இந்த ஜென்மத்தை நமக்கு இவ்வளவுதான் கிடைச்சிருக்குன்னு அதை வச்சு சந்தோஷப்பட்டு நம்ம நிம்மதியா இருக்கோம். அதனால கொலை கொள்ளை இதெல்லாம் ஒண்ணுமே பண்ணக்கூடாது. பெருமை மற்றும் தவறான கௌரவத்தால் புரிஞ்சப்படுகிறார்கள். இதெல்லாம் வந்து பர்மனண்டே கிடையாது. இதனால ஒரு பெருமை அதனாலயும் கௌரவம் அதை பாக்குறதுனால நம்ம we get attracted to all these qualities. அப்ப அந்த இதுல இருந்து நம்ம வந்து இந்த அசுரத்தனத்துல இருந்து நம்ம விடுதலை ஆகணும். இப்ப நமக்கு புரியறது இல்லையா நம்ம இந்த அசுரத்தனம்ல நம்ம கிட்ட இருக்குன்னு இவ்வளவு எல்லாம் படிச்சோம். நல்ல குணங்கள்லாம் முதல்ல படிச்சோம் 26. இப்ப அடுத்தது வந்துட்டு இருக்கோம், ஒவ்வொன்னா வருது. எதுல எல்லாம் நம்ம மாட்டின் முழிச்சுட்டு இருக்கோம் சொல்லிட்டு நமக்கே புரியும். அடுத்தது யார் இப்ப படிச்சா? மாதாஜி கல்பனா மாதாஜி தானே படிச்சா. ஜெயலட்சுமி மாதாஜி படிக்கும் 11, 12. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சிந்தாமபரி மேயாம் ச பிரளயாந்தாம் உபாஸ்ரிதாக காமோபபோக பரமோ ஏதாவத் இதி நிச்சிதாக ஆசாபாச சதைர் பக்தாக காமக்ரோதோ பராயணாக ஈஹங்கே காம போகார்த்தம் அன்யாயேனார்த்த சஞ்சயான். வாழ்வின் முடிவு வரை புலன்களை திருப்தி செய்வதே மனித பண்பாட்டின் முக்கிய தேவை என்று அவர்கள் நம்புகின்றனர். இவ்வாறு அவர்களது கவலைகளுக்கு எல்லையே இல்லை. ஆயிரக்கணக்கான ஆசைகளாலும் காமத்தாலும் கோபத்தாலும் பிணிக்கப்பட்டு புலன் நுகர்வுக்காக அநியாயமான வழிகளிலே அவர்கள் செல்வத்தை சேர்க்கின்றனர். ஹரே கிருஷ்ணா.
சோ அதேதான் நம்ம இப்ப முன்னாடி சொன்னதேதான். அவங்க வந்து இருக்கிறது ஒரு லைஃப் கொடுத்துருக்காங்க. இது இப்ப என்ஜாய் பண்ணலன்னா எப்ப பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா என்ஜாய் பண்றதுக்கு இந்த மாதிரி சாப்பிடுறது என்ன, குடிக்கிறது என்ன, அந்த மாதிரி இருக்காங்க. அது வந்து திருப்தியை கொடுக்காது. சரி, நான் ஒரே ஒரு வாட்டி மாத்திரம் வந்து இது வந்து காஃபி குடிச்சு விடுறேன் அப்படின்னா அடுத்த நாளும் அதே கேட்கும். சரி, இல்ல ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி குடிக்கிறேன்னா அடுத்த வாரம் இனிமே குடிக்க மாட்டேன்னு சொன்னாலும் அது கேட்கும். அதே போல மீட் ஈட்டிங் அப்படிதான். சரி, எல்லாரும் வந்திருக்காங்க, அப்ப சரி அது எப்படி நான் தனியா இந்த மாதிரி வேண்டாம் சொல்றது, எல்லாரும் கூடயும் பார்ட்டிக்கு போறோம், அவ வீட்டுல அவங்க என்ன நினைப்பாங்கன்னு அந்த மாதிரி போனா என்னது அடுத்த பார்ட்டி வரும், அப்போ என்ன நோ சொல்ல முடியாது. நீ அன்னைக்கு மாத்திரம் சாப்பிட்டியே இன்னைக்கே சாப்பிடல அப்படிம்பாங்க, ஏதாவது வரும் அந்த மாதிரி. அதனால நோனா நோ தான் அப்படின்னு விட்டுடணும். அப்புறம் இதுக்கு வந்து இது கிடையாது, எண்டே கிடையாது. வந்து நம்ம ரொம்ப அது புலனுணர்ச்சியை வந்து தூண்டி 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 அதுக்கு வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியாது அந்த மாதிரி. ஸோ பவுண்ட் நெட்வொர்க் ஹண்ட்ரட்ஸ் அண்ட் தௌசண்ட்ஸ் ஆஃப் டிசைன். அப்போ 1-2 மாத்திரம் இல்லை, இது என்னது இதுக்கு பக்கத்துல இன்னும் நிறைய ஆசைகள்லாம் வந்துட்டே இருக்குமா. அதெல்லாமே நம்ம வந்து திருப்திப்படுத்துற நிலைமை வந்துடும். லஸ்ட் அண்ட் ஆங்கர், தே செக்யூர் மணி. அப்புறம் இந்த பணம் சம்பாதிக்கிறது அப்படிதான், எப்படியாவது சம்பாதிக்கணும். அது என்ன பண்ணினாலும் சரி, பொய் சொல்லி பண்ணாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி எண்ணம் வந்து பணம் சம்பாதிக்கணும், பணத்தினால்தான் எல்லாம் வாங்கலாம் இல்லையா. அந்த மாதிரி நம்ம வந்து போய் என்ன ஆயிடும், சென்ஸ் கிராட்டிபிகேஷன், நம்ம புலனுக்கு எல்லாம் நம்ம அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம்னா நம்ம வந்து சீரழிஞ்சு போயிடுவோம். அதுல இருந்து நம்ம விடுபட்டு வெளியில வர முடியாது. ஏன்னா அது வந்து அவ்வளவு இருக்குமா நம்மள. இன்னைக்கு மாத்திரம் பண்றேன் அப்படின்னா இல்ல, நாளைக்கு இதுதான் பண்ண போறோம்னு இழுத்துட்டே இருக்கும். அதனால நம்ம கட்டுப்பாடோட இருக்கும். எஸ், அடுத்தது யாரு? படிக்கிறேன் மாதாஜி. இதமத்யே மயா லப்தம் இமம் பிராப்ஸ்யே மனோரதம் இதமஸ்தீதமபி மே பவிஷ்யதி புனர்தனம் அசௌ மயா ஹத சத்ருஹு ஹனிஷ்யே சாபரானபி ஈஷவரோஹ மஹம் போகி சித்தோ அஹம் பலவான் சுகி ஆட்யோ அபிஜன வானஸ்மி கோன்யோஸ்தி சத்ருஷோ மயா யக்ஷேதாஸ்யாமி போதிஷ்ய இத்யஜ்ஞான விமோஹிதாஹ. அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன், தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மேன்மேலும் பெருகும். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்றுவிட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர். நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன். செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிக பெரிய செல்வந்தன் நானே. என்னை போன்று சக்தி உடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ என்னெல்லாம் கொடுத்துருக்கீங்க, இதுல எதுல நம்ம பொருந்துறோம்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்கணும். இதுல இருந்தோம்னா வெளிப்பட்டு வந்துடணும். ஏன்னா அசுரகுணம், அது எல்லாம் தான் அசுரகுணம். இப்ப என்ன நினைக்கிறானா, எங்கிட்ட வந்து இப்போ நல்ல பண வசதி இருக்கு, நான் இந்த இது என்னது நான் வந்து இப்பதான் தமிழ்ல சொன்னாங்களே அதேதான், ஐ வில் கெட் மோர் அக்கார்டிங் டு மை ஸ்கீம். நிறைய ஸ்கீம் எல்லாம் வந்திருக்கு, அதுல எல்லாம் நான் வந்து பணத்தை எல்லாம் போட்டா நிறைய சம்பாதிக்கலாம், இது எல்லாமே என்னுடையது, நான் இன்னும் நிறைய சம்பாதிக்கலாம், நிறைய பொருள் வாங்கலாம், அவன் என்னுடைய எதிரி, அதனால அவனை வந்து அழிச்சே தீருவேன், அது போல நிறைய பேரை நான் அழிச்சு விடலாம், நான் தான் கடவுள், ஐ எம் லார்ட் ஆஃப் எவ்ரிதிங், எல்லாமே என்னால முடியும். என்ன பணம் இருக்கு, பணம் இருக்கு, ஆள் பலம் இருக்கு, எல்லாரும் நான் சொல்றபடி கேட்கறாங்க, அந்த மாதிரி நானே எல்லாத்தையும் அனுபவிச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்புறம் நான் தான் பர்ஃபெக்ட், பாக்கி எல்லாரும் தப்பு பண்றவா, நான் தான் கரெக்ட் அப்படின்னு எல்லாம் வாதாடுவாங்க. அப்புறம் பவர்ஃபுல், நான் ரொம்ப பவர்ஃபுல் அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்புறம் நான் ரொம்ப ரிச், அவர் சரௌண்டட் பை என்ன. அப்ப என் பக்கத்துல இது எதிரும் புதிரும் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் எல்லாரும் இந்த நல்ல செல்வந்தர்கள், அவ எனக்கு நல்லா பெருமையா பேசுறாங்க, இன்னும் அவ்வளவு எங்களோட பணம் இருக்கிறதுனால நல்ல மரியாதையோட எல்லாம் ட்ரீட் பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு எண்ணம். There is none so powerful and happy I am. நான் வந்து ரொம்ப பவர்ஃபுல், ஏன்னா எங்கிட்ட பணம் இருக்கு, பணத்தால நான் எது வேணா வாங்கலாம், பணத்தை கொடுத்து நான் வந்து ஒரு பெருமை வாங்கலாம், எல்லாரும் என்ன வந்து அடிப்பணிஞ்சு ஆஹா உங்ககிட்ட பணம் இருக்கு, நல்லா ரொம்ப இது பணக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நமஸ்காரம் பண்ணுவாங்க. அப்படி ஐ ஷால் பெர்ஃபார்ம் சாக்ரிஃபைஸ், என்ன வேணா நான் வந்து யஜ்ஞம் எங்க வேணா நான் பணம் கேட்கும் போதெல்லாம் நான் கொடுத்துடுவேன். அந்த மாதிரி ஐ ஷால் கிவ் சம் சேரிட்டி, யாருக்கு வேணா நான் வந்து பணத்தை அள்ளி அள்ளி கொடுப்பேன், ஏன்னா பெருமை இருக்கேன்.
அவன் கொடுக்கும்போது என்ன, ஓஹோ அதனால புகழாரம் பண்ணி நமக்கு மாலையெல்லாம் சாத்தி ஒரு லவுட் ஸ்பீக்கர்ல எல்லாம் சொல்லி ஆனா இது கூட அடிச்சு இதுல சௌரிட்டியில ஒட்டிடுவாங்க, சுவர்ல ஒட்டிடுவாங்க. இவன் வந்து இவ்வளவு தானம் கொடுத்தான், இவ்வளவு தர்மம் கொடுத்தான் அப்படின்னு. அண்ட் நான் வந்து அதை பார்த்து நான் பெருமிதம் அடைவேன். இது எல்லாமே in this way such persons are deluded in ignorance. இந்த எல்லா எண்ணமும் என்னன்னாக்கா நம்மள வந்து அறியாத்தனத்துலதான் அழுத்துறது. இதெல்லாம் ஒண்ணுமே இருக்கக்கூடாது. நம்ம சேரிட்டி கொடுக்க கூடாதுன்னு கிடையாது. அடுத்த சாப்டர்ல இன்னும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க சேரிட்டி பத்தி, ஆகாரம் பத்தி எல்லாமே கொடுத்திருக்காங்க. இதுல என்னது திரும்பி அனாலிசிஸ். எஸ், அசுரத்தனம் பற்றி மேலும் விளக்கம். மனநிலம், அவள் மனநிலை எப்படி இருக்கு, மனசுக்குள்ள என்னெல்லாம், மனசுனா என்னது, மூளையில இதெல்லாம் தான் சிந்தனை போயிட்டு இருக்கு. என்ன நினைக்கிறானா, ஆவியை பொருளுடன் இணைந்து தவறான சுயநினைப்பாளர் controller enjoy indicates false ego which connects spirit and matter. Okay, ஆவி தான் என்னது, நம்ம ஆத்மாவும் நம்ம இது பாடியும் இணைத்து தவறான சுயநலத்தால் நான் கட்டுப்படுத்துபவன் மற்றும் அனுபவிப்பவன் என்ற எண்ணம். நான் தான் எல்லாம் பண்ணேன், நான் தான் அனுபவிக்கிறேன், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா வந்து தப்பு எண்ணத்துல இருக்கான், ஃபால்ஸ் ஈகோ இருக்கிறதுனால. அப்புறம் நான் பரிபூரணமானவன் மற்றும் சக்தி வாய்ந்தவன். ஒரு வியாதி வந்தா போறோம் எல்லாம் கரைஞ்சிரும், பணம் எல்லாம் கரைஞ்சிரும். டாக்டர்கிட்ட போயிட்டு நம்ம வந்து பார்கெனே பண்ண முடியாது. அங்க போயிட்டு இல்ல எனக்கு வந்து ஒரு சீப்பான இன்ஜெக்ஷன் கொடுப்பா, சீப்பான ஒரு மருந்து கொடுப்பா, இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப விலை ஜாஸ்தி, இந்த மருந்துல வந்து எதுக்கு கம்மி விலையோ அது மாத்திரம் கூட நம்ம வேற பேச முடியுமா? அங்க டாக்டர்கிட்ட போய் மாட்டோம். டாக்டர் ஹாஸ்பிட்டல் எப்படி நல்ல பேரு போன ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், ஏன்னா உசிர் அவ்வளவு நமக்கு முக்கியம் இல்லையா? அதனால நம்ம வந்து எப்படி நம்ம வந்து இந்த வியாதியில இருந்து வெளியில வரணுமேன்னு சொல்லிட்டு நல்ல ஹாஸ்பிட்டல் போமா, நல்ல பேர் போன டாக்டர் போமா, அள்ளி கொடுப்போம் டாக்டர்கிட்ட. ஏன்னா அவ்வளவு நமக்கு வந்து இது நம்மளோட உசிருக்கு வந்து அவ்வளவு வேல்யூ கொடுத்து பண்ணுவோம். ஆனா என்னது நினைக்கிறான், அந்த வியாதி வர்றது வரைக்கும் ஒன்னும் கஷ்டம் எல்லாம் இல்லாம இருக்கிறது வரைக்கும் நான் தான் ராஜா, நான் நினைக்கிறது எங்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு, எனக்கு அவ்வளவு செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறாங்க. எல்லாம் என் ஆற்றலால் செய்யப்படுகிறது, எல்லாம் எனக்கு திறன் இருக்கு, அதனால நான் இவ்வளவு பண்ணேன், எல்லாம் பெருகும், எல்லாம் மல்டிப்ளை ஆயிட்டே இருக்கும். அந்த ஸ்கீம் இந்த ஸ்கீம். அப்புறம் என் எதிரிகள் தோற்கடிக்கப்பட்டனர், நான் மகிழ்ச்சியாக இருக்கேன். எல்லாம் என்ன அன்னைக்கு அப்படி பேசினாலே அவ பாத்தியா அவளுக்கு அதான் கஷ்டம் வந்தது, அந்த மாதிரிலாம் எண்ணெல்லாம் இருக்குமா? ஏன்னா இதெல்லாம் இந்த டெமோனிக் குவாலிட்டிஸ் தான். அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அவளுக்கு என்ன ஒரு தலையெழுத்து போகும், கஷ்டப்படனா ஏதோ ஜென்மத்துல ஏதோ தப்பு பண்ணனாலும் கஷ்டப்படுறான். அந்த எண்ணம் இல்லாம என்ன அன்னைக்கு பேசினாலே அதுதான் அவ கஷ்டப்படுறான். அந்த மாதிரி எண்ணம்லாம் இருக்கக்கூடாது. அப்புறம் என்னது இங்கே இது வந்துட்டா. ஓகே, இன்று என்னிடம் இவ்வளவு செல்வம் உள்ளது மற்றும் எனது திட்டங்களுக்கு ஏற்ப அதிக லாபம் பெறுவேன். இப்போது நிறைய என்னுடையது, அது எதிர்காலத்திலும் மேலும் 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 அதிகரிக்கும். நல்ல கான்பிடன்ஸ். இன்னும் எதிர்காலம் அடுத்த நேரம் நம்ம வழிக்கு விழுந்தோம் போயிட்டோம்னாலே அந்த இது கிடையாது. எதிர்காலத்துல நான் நல்லா ஜெயன்னு இருப்பேன், நல்லா பிளான் பண்ணுவாங்க. அப்புறம் நான் தான் எல்லாவற்றிற்கும் இறைவன், நான் அனுபவிப்பவன், நான் சரியானவன், சக்தி வாய்ந்தவன் மற்றும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். எல்லாம் பெர்ஃபெக்ட், என்கிட்ட இருக்கிறது எல்லாமே பெர்ஃபெக்ட். அப்படி நான் மிகப்பெரிய பணக்காரன், உயர்குல உறவினர்களால் சூழப்பட்டுள்ள உயர்குலம்னா இதுதான் அரிஸ்டோக்ராட்டிக், நல்ல பெரிய பெரிய வசதி உள்ள படை. அவள்லாம் தான் எனக்கு வந்து எனக்கு அந்த எம்எல்ஏ தெரியும், எனக்கு அந்த ஒரு கார்பரேட்டர் தெரியும், அப்படியெல்லாம் அந்த ஒரு போலீஸ்காரன் எனக்கு நல்லா தெரியும், அந்த மாதிரிலாம் பெருமையா பேசுவாங்க. சோ அந்த மாதிரி ஒரு நிறைய பார்க்கலாம். இந்த மாதிரி என்னை போன்ற சக்தி வாய்ந்தவனும் மகிழ்ச்சியானவனும் வேறு யாரும் இல்லை. அவன் என் எதிரி, கொஞ்சம் ஏதாவது பிடிக்கலனாலும் அவன் எதிரி, நான் அவனை கொன்றேன். மற்ற எதிரிகளையும் கூட கொல்லப்படும். நான் தியாகங்கள் நிகழ்த்துவேன், நான் கொஞ்சம் தர்மம் செய்வேன், அதனால் நான் மகிழ்ச்சி அடையவன். நான் வந்து மகிழ்ச்சியும் நிறைய தான தர்மம்லாம் பண்ணி நான் ரொம்ப மகிழ்ச்சி அடையவேன். இதெல்லாம் குவாலிட்டிஸ் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. இது ஒன்லி பகவான் கொடுத்ததுல இருந்து பகவானுக்கு நான் அர்ப்பணம் பண்றதுக்கு அதான் ஏழைகளுக்கு எல்லாம் கொடுக்குறேன், பகவான் எனக்கு இவ்வளவு கொடுத்துருக்கேன், அந்த மாதிரி எண்ணத்துல கொடுக்கணும். அப்புறம் அங்க இருந்து அறியாமையால் ஏமாற்றப்பட்ட ஒரு அசுரன் என்னை நினைக்கிறான், இதெல்லாம் தான் அவன் நினைக்கிறான். ஓகே, அடுத்தது எஸ் யார் மாதாஜி படிச்சீங்க இப்போ? பிரபுஜி அல்ல, ஜெயலட்சுமி, ராஜலட்சுமி. நான் அநேக சித்த விப்ராந்தா மோகஜால சமாவிருதாக பிரசக்தாக காம போகேஷு பதந்தி நரகே அசுஷௌ. குழம்பி போய் அது ஓகே, மீனிங் படிக்கணும் மாதாஜி. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்ட அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்று உடையவர்களாகி
நரகத்தில் வீழ்ச்சி வருகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அறியாமை கனமான, அதனால நினைக்கிறார் நிறைய ஆங்ஸைட்டி, நிறைய எதிர்பார்ப்பு, நிறைய ஒரு இது அந்த மாதிரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பின்னாடி சத்தம் கேட்டது, ஓகே மியூட் பண்ணிட்டேன். சோ அந்த மாதிரி ஒரு ஆங்ஸைட்டி அறியாத்தனத்தினால இந்த மாதிரி பெருமை என்ன அதெல்லாம் ஒரு மாயையில சிக்கின்னு அந்த மாதிரி இருக்காங்க. So they become too strong attached to sense enjoyment. புலன் நம்ம என்ன சென்ஸுக்கு எல்லாம் அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த மாதிரி வாழ்க்கை வாழறாங்க. அதனால எங்க போவாங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணினா என்ன ஆகும்? திரும்பி வீழ்ச்சி அடைந்து ஹெல்னா என்னது, திரும்பி நரகலோகம் போயிட்டு அங்கெல்லாம் அனுபவிச்சுட்டு திரும்பி இங்க பிறந்து திரும்பி எந்த குடும்பத்துல பிறப்போமோ, எந்த மாதிரி மனுஷால பிறப்போமா, மிருகமா பிறப்போமா தெரியாது. அங்க போய் நம்மளை தள்ளப்பட்டு. எஸ், இதோட ஒண்ணு கொடுத்துருக்கோம். அதேதான் எழுதியிருக்கோம். நம்ம திரும்பி படிக்கிறேன். அசுர வேலையின் முடிவுகள். நெட்வொர்க் ஆஃப் இல்யூஷன். மாயைகளின் வலைப்பின்னல், மோகஜால அப்படின்னு போட்டிருக்கு. மாயை எப்படி மாயையில வளம் பிணைந்து போகிறா அப்படின்னு ஒரு இப்ப மீனோட கொடுத்துருக்கோம். நெட்டுக்குள்ள மீன் எப்படி தவிக்கும் அப்படின்னு இங்க கொடுத்துருக்கோம். குழப்பமடைந்து பல்வேறு கவலைகளால் மற்றும் மாயைகளின் வலை அமைப்பால் பிணைக்கப்படுகிறார்கள். ரொம்ப அதான் ஆசை, அந்த ஆசையும் இருக்கும். இதுலயும் ஆசை இருக்கிறதுனால தான் பிணைக்கப்படுறார்கள். குழப்பம் மனசுக்குள்ள ரொம்ப மைண்ட்ல குழப்பம் இருக்கிறதுனால அவ கிளாரிட்டி கிடைக்க மாட்டேங்குது. இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம் இதெல்லாம் தப்பு இல்லையான்னு நினைக்க தோன்றது இல்லை அவங்களுக்கு. ஏன்னா நல்ல வழியிலே இல்லையே, நல்லது படிக்க மாட்டாங்க. அதனால சோ அந்த மாதிரி பிணைக்கப்படுகிறார்கள். அப்புறம் உணர்வு இன்பங்களில் வலுவாக இணைக்கப்படுவார்கள். அப்புறம் நரகத்தில் கீழே விழுதல். ஒரு சந்தோஷம் வரும்போது அது ஒரு சந்தோஷம், இன்னொன்னு சந்தோஷம் வருதான்னு சொல்லிட்டு அதுலயே பிணைக்கப்பட்டு இதெல்லாம் தான் நல்ல சந்தோஷம் அப்படின்னு நினைச்சுட்டு ஃபால்ஸ் இதுல இருக்காங்க. ஓகே. நூற்றுக்கணக்கான மற்றும் ஆயிரக்கணக்கான ஆசைகள் மற்றும் மாயைகளின் வலை அமைப்பால் பிணைக்கப்பட்டுள்ளார்கள். இதுல எக்ஸாம்பிள் நிறைய உதாரணங்கள் கொடுத்து சும்மா போட்டு வச்சிருக்கா. இதெல்லாம் நம்ம நிறைய உதாரணங்கள் நம்மளே நம்ம லைஃப்லயே பார்க்கலாம். அதெல்லாம் நம்ம கோரிலேட் பண்ணி சொல்லலாம். அதனாலதான் கரெக்ட், நான் இப்படி எல்லாம் இருந்தேன், இதுல இருந்து அனுப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே அது எக்ஸாம்பிள் வச்சு நம்ம வெளியில வந்தோம். எஸ், ஐ திங்க் இன்னும் ஆகலையா? அடுத்து இது போறோம். ஓகே, இப்ப யார் படிச்சாங்க? பபிதா படிக்கிறேன் மாதாஜி. ஆத்ம சம்பாவிதா சதப்தா தனமான மதான்விதா யஜந்தே நாம யஸ்னைஸ்தே தம்பே நாவிதி பூர்வகம். செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் பேரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. செல்ஃப் காம்ப்ளசன், அவங்க ரொம்ப திருப்தி அவங்களுக்கு. ஏன்னா அவங்களோட இதுல என்னன்னாக்கா, நான் ஒன்னும் தப்பே பண்ணலையே, நான் நல்லா தானே போயிட்டு இருக்கேன், எனக்கு ஸ்கிரிப்சர் எல்லாம் படிக்க வேண்டாம், எனக்கு தெரியும் நான் நல்ல வழியில தான் போயிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ரொம்ப கான்பிடன்ஸ் அவங்களுக்கு. அண்ட் அவ பணத்துல அவ்வளவு மிதந்து அவள் தோன்றது. அதனால ஒரு ஃபால்ஸ் பிரைஸ். பணம் எல்லாம் என்னது இன்னைக்கு வந்தது, அவ போறதுக்கு எவ்வளவு நேரம் தான் எடுக்க போறது, அந்த மாதிரி தெரியறது இல்லை அவங்களுக்கு. சம்டைம் ப்ரௌட்லி பெர்ஃபார்ம் சாக்ரிஃபைஸ். நிறைய யாகம் யஜ்ஞம் எல்லாம் பண்ணுவாங்க. ஒன்லி நேம், அவங்க பேரு வெளியில வரும். இவ்வளவு ஒரு 5 லட்சம் கொடுத்தா அவங்களோட பேர்ல இதெல்லாம் நாங்க போடுவோம். ஒரு தங்கத்தால ஒரு நேம் பிளேட் போட்டு விடுவோம். அப்படின்னாக்கா அந்த பேர் வரணும், எனக்கு தங்கத்தால அந்த பேர் கொஞ்சம் சொல்லிட்டே கொடுப்பா பணம். ஏன்னா பணம் இருக்கு, அது கொடுப்பா. ஆனா அந்த பேர் வரதேன்னு சொல்லிட்டே கொடுப்பா. விச் இஸ் ராங், வெரி மச் ராங். நம்ம கொடுக்கறது இடது கையால, வலது கையால கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது, அப்படிதான் சொல்லுவா இல்லையா? அந்த மாதிரி இருக்கணும். நம்ம கொடுக்கறது யாருக்குமே சொல்லாம. ஆனா நம்ம கிளாஸ்ல யாரோ கொடுத்துனாக்கா நான் சொல்றேன். ஆனா அன்னைக்கு பபிதா மாதாஜி தானே எழுதிங்க, நான் கிளாஸ்ல சொல்லாதீங்க மாதாஜின்னு எழுதினேன். பட் ஐ ஹாவ் டு டெல். ஏன்னா நம்ம கிளாஸ்ல ஒருத்த பேர் அது பெருமை. எனக்கா இதுக்கு தம்பட்டம் அதுக்கு இல்ல, யூ ஃபீல் நைஸ். சில நம்ம கிளாஸ்ல யாரோ ஒரு ஆள் கொடுத்தாங்களே, அவங்களுக்கு சௌரியம் இருந்தது, கொடுக்கணும் தோணித்து கொடுத்துருக்காங்க. அந்த சௌரியம் பகவான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரே. சரி, அடுத்த இப்போது நமக்கும் அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி பகவான் கிருபையில நமக்கும் நமக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல வசதி வந்துன்னா நம்மளும் கொடுக்கலாம். அந்த ஒரு எண்ணத்துலதான் நம்ம சொல்லலாமே தவிர நம்ம பேரு புகழ் பண்ணி வெளியில சொல்லக்கூடாது. எஸ், அண்ட் வித்வுட் ஃபாலோ அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணாம இந்த மாதிரி எல்லாத்தையும் தன்னோட பேரு வரணும்னு சொல்லிட்டே பண்ணணும். இதோட என்னதே கொடுத்திருக்காங்க, திரும்பி அதேதான் வரும். அசுரத்தனம் உள்ள நபர்களின் கபட இயல்பு மற்றும் பிரசங்கம். தன் நிறைவு மற்றும் ஆணவமாக இருப்பதால் அவர்கள் செல்வம் மற்றும் தவறான கௌரவத்தால் ஏமாற்றம். தன்னிறைவு இருக்கக்கூடாதுன்னு கிடையாது. எல்லாருமே செல்ஃப் சஃபிஷியன்ட், செல்ஃப் ஹாப்பியர்லாம் இருக்கலாம். நம்ம என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷப்படலாம். ஆனா என்னது, அவங்க நிறைய இந்த மாதிரி எதிர்பார்ப்பு, நிறைய நான் பண்றேன் அதனால நான் திருப்தியா இருக்கேன், அது தப்பு.
ஆணவம். அதனால என்ன வருதுன்னா ஆணவம் வந்து விடும், என்னால முடியும் அந்த மாதிரி. சோ அந்த தவறான கௌரவம். இதனால அவ வந்து இந்த மாதிரி மாயையில சிக்கின்னு அவ வந்து ஏமாறப்படுகிறார்கள். அப்புறம் எந்த விதிகளையும் விதிமுறைகளையும் பின்பற்றாமல் பேருக்கு மட்டுமே யாகங்களை பெருமையுடன் செய்கிறார். பின்னாடி இருந்து இது சும்மா இது என்ன கொடுத்துருக்காங்க தெரியல, பேருக்கு இவங்க யஜ்ஞம் பண்றாங்க, நான் தான் கொடுத்தேன்னு சொல்லிட்டு கால் மேல் கால் போட்டுட்டு ஃப்ரண்ட் ரோல சோஃபால உட்காந்து அப்ப எல்லாம் பாக்குறவங்களுக்கு தெரியுமே, ஓஹோ நீ உங்க காரணம் தான் இதெல்லாம் நடக்கிறதா அப்படின்னு. நம்ம பண்ணினா கூட யாருக்கும் தெரியாம அந்த யாக யஜ்ஞம் பண்ணணும். அப்புறம் அதே மாதிரி எல்லாம் முடியாது. நம்ம இப்ப பௌதிக உலகத்துல முடியாது. ஏன்னா அவளே ரசீட் போட்டு கொடுத்து விடுறாளே. ஏதாவது நம்ம என்ன சேரிட்டி ₹1 கொடுத்தாலும் ரசீட் போட்டு விட. ஏன்னா அவளுக்கு கணக்கு வழக்கு காட்டணும். அப்ப அதுல பேர் வந்துடும். நம்ம பேரு நம்ம யாருக்கும் தெரிவிக்க வேண்டாம் நினைச்சாலும் வந்துடும் அந்த பேரு. அதனால ஆனா நம்ம வந்து எப்படி எடுத்துக்கணும், பரவாயில்ல நமக்கு பகவான் கொடுத்திருக்கா அதனால கொடுத்தோம், இதுல என்ன பெருமிதம் என்ன இருக்கு அப்படின்னு நினைக்கணும். அவர்களின் பாசாங்குத்தனம் மத அனுஷ்டானங்கள் அவர்களை காப்பாற்ற முடியாது. என்னதான் வந்து அனுஷ்டானம் காலையில சீக்கிரம் என்ன தியாகத்துக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி இவங்களுக்கு எல்லாம் பணம் எல்லாம் கொடுத்து இது பண்ணி சாமியாலெல்லாம் போட்டு பணம் எல்லாம் இறைச்சிருப்பாங்க. ஆனா பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவங்க வந்து பெருமையெல்லாம் அடிச்சுக்கிறதுனால இந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்களால வந்து they cannot இந்த இதுல என்னது அவங்களுக்கு புண்ணியம் ஒண்ணும் புண்ணியம் இல்லை, நல்ல காரியம் பண்றாங்க அதுக்கெல்லாம் ஒன்றும் இது கிடையாது, ஒரு என்ன சொல்றது இஃபெக்ட் வராது. சோ இது மாதிரி அவர்கள் பாசாங்குத்தனம் மத அனுஷ்டானங்கள் பண்ணினாலும் அவர்களை காப்பாற்ற முடியாது. அவன் திரும்பி இதே இதுலதான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. எஸ். ஓ இன்னும் முடியலையா? ஓகே, அடுத்தது யாரு? பிரபுஜி தானே? பிரபுஜி இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. படிங்க படிங்க. அகங்காரம் இது பிரபுஜி ஸ்லோகம் படிங்க. அகங்காரம் பலம் தர்ப்பம். ஸ்கிரீன் மாறல மாதாஜி. மாறலையா? எனக்கு மாறி இருக்கே, எல்லாருக்கும் மாறலையா? 18 மாறி இருக்கு மாதாஜி. அவருக்கு நெட் ப்ராப்ளம் நினைக்கிறேன். மாறி இருக்கு பிரபுஜி, உங்களுக்கு தெரியல? எனக்கு வரல, எனக்கு காட்டல மாதாஜி. அப்படியா? சரி, அப்ப நான் கல்பனா மாதாஜி படிக்க சார். கல்பனா மாதாஜி படிச்சுங்க. இருக்காங்களா? கல்பனா மாதாஜி இல்ல. ஜெயலட்சுமி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் குரோதம் ச சம்ஸ்ரிதாக மாமாத்ம பரதேஹேஷு பரத் விஷந்தோப்ய சூயகா. மீனி படிக்கிற மாதாஜி. படிங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. பொய் தன்னுறவு பலம் பெருமை காமம் கோபம் இவற்றால் மயக்கமுற்று அசுரன் தனது சொந்த உடலிலும் பிறருடைய உடல்களிலும் வசிக்கும் முழுமுதற் கடவுளிடம் பொறாமை கொண்டவனாகி உண்மை மதத்திற்கு எதிராக நிபந்தனைகள் செய்கின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்னது இது? இந்த ஸ்டோரி தானே? என்ன பேர் இவரோட அந்த கசின் பிறந்ததுல இருந்தே கிருஷ்ணாக்கு எகெயின்ஸ்ட் தான். சிசுபால். அவன் வந்து அந்த இது வரம்பு என்னது பிறக்கும் போதே வந்து இரட்டை இன்னும் இல்லையா மாதாஜி, மறந்து விட்டேன். அப்புறம் வந்து யாரு பார்த்தாலும் அவன் வந்து ஒண்ணு சேர்ந்துருவான். அந்த மாதிரி இருக்கிறவங்க அவன் கையால தான் இவன் வந்து கொல்லப்படுவான் அப்படின்னு பார்த்தா கிருஷ்ணர் வந்து அந்த குழந்தைய பார்க்கும்போது அந்த 2 பாடியும் சேர்ந்து விடுறது. அப்ப அவன் அம்மா தெரிஞ்சு, ஓ இது கிருஷ்ணன் கையால தான் என் குழந்தை சாக போறான்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறா அந்த கிருஷ்ணர்கிட்ட, ஐயோ நீ வந்து என் குழந்தைய ஒண்ணும் பண்ணிடாதேப்பா அப்படின்னு. கிருஷ்ணரும் வந்து வாக்கு கொடுத்துடுறா, இல்ல நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன், ஆனா வந்து அவர் ஒரு தப்பு காரியம் பண்ணா நான் பொறுத்து போவேன், 100 வாட்டி பொறுப்பேன், 100க்கு மேல போயிட்டான்னா அப்புறம் அவனை கொன்னுடுவேன். அவன் பிறந்து வளரும் போதே என்னது எல்லாம் அவனுக்கு எய்த்தா போட்டியா பகவானை வந்து ஒரு எளிமையா தான் அவன் பார்த்து வந்து வளர்ந்து வந்தான். அவரும் பொறுத்து பார்த்து 100 தப்பு அவரை எதிர்கொண்டு மன்னித்து 101வது இது வரும்போது அழிச்சுட்டார் இல்லையா? அந்த ஸ்டோரி நம்ம பார்த்தோம். அதேதான் இங்க கொடுத்தாங்க. அப்போ ஃபால்ஸ் ஈகோ, நான் தான் பண்றேன், எல்லாம் என்னால முடியும். என்ன இப்ப கிருஷ்ணர் என்ன அவரும் தான் 2 கை 2 கால்ல இருக்கானே, எனக்கும் தான் எல்லாம் இருக்கு. அந்த மாதிரி கிருஷ்ணர் இப்ப நமக்கு பகவான் தெரியும். பட் அந்த சமயத்துல இருக்கிறவாளுக்கு எல்லாம் என்ன தோணிக்குன்னா, அவரும் அந்த மாதிரி மூளை இல்லாதவா, அசுரத்தனம் இருக்கிறவாளுக்கு என்ன பெரியாமனும் என்ன மாதிரி தானே இருக்கான். அந்த போட்டி மனப்பான்மையிலதான் இந்த மாதிரி எல்லாம் கெட்ட குணத்துல உள்ளவாளா அசுர குணத்தால தாக்கின்னு இருந்தா அவரை. So bewildered by false ego, strength, எங்கிட்ட பலம் இருக்கு, எனக்கு எல்லா பெருமையும் இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் இருந்ததெல்லாம் டெமோனிக் குவாலிட்டிஸ், அதெல்லாம் வந்து அசுர குணத்தன்மை உள்ளவா. அப்ப பகவானையே எதிர்த்து நிக்கிற இது தகுதிக்கு வந்து விடுறா அவ, அப்படி நினைச்சிட்டு இருக்கா. Who is situated in their own bodies, in the bodies of others, blaspheme against the real religion. அப்ப என்னது blaspheme னா என்னது?
இது தப்பு காரியம்லாம் பண்ணிடுவா. இன்னொருத்தால வந்து நிந்தனை. இகழ்த்தி பேசுறது, அதான் நிந்தனை செய்வது. நிந்தனை நிந்தனை பண்றது. சோ அதெல்லாம் அவங்க வந்து அசுர குணத்தாலதான் அந்த மாதிரி எல்லாம் பண்ணி அப்புறம் கடைசியில என்ன இருந்தது, அவங்க அழிஞ்சுதான் போறாங்க. சோ இதெல்லாம் பண்ணக்கூடாது. அடுத்தது யாரு படிக்கிறேன் மாதாஜி. நிவேதிதா. தானஹம் த்விஷதஹ க்ரூரான் சம்சாரேஷு நராதமான் ஷிபாம் யஜஸ்ரமஷு பான் ஆசுரீஷ்வேவ யோனிஷு. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜட வாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த மாதிரி பொறாம கொள்றதும் ரொம்ப என்னது மிஸ்சிவஸ் என்னது இந்த மாதிரி அசுரத்தனம்னா மிஸ்சிவஸ்னா ஆக்சுவலி என்னது மிஸ்சிஃப்னா என்ன சொல்லுவாங்க, பொல்லாத்தனம். எஸ், பொல்லாத்தனம். இதெல்லாம் வந்து இது மனுஷால்கிட்ட இருக்கு. இந்த மாதிரி அசுர குணம் படைத்தவர்களுக்கு கண்டிப்பாவே இருக்கு. ஸோ இப்போ ஆக்சுவலி காஸ்ட் இந்த ஓஷன் மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ் இன்டு வேரியஸ் டிமானிக் ஸ்பீஷிஸ். அப்ப அவளை வந்து அந்த முதலிய பௌதிக உலகத்துல இந்த மாதிரி ஒரு என்னது கெட்ட சுபாவம் இருக்கிறவா, அசுரத்தனம் இருக்கிறவா மத்தியில அவளை வந்து விட்டுடுறேன், நான் அதுலயே நீ பழிச்சுப்போ அப்படின்னு நானே விட்டுடுறேன்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. எஸ், இன்னும் முடியல. ஒரே ஒரு நிமிஷம் ஒண்ணுதான் இருக்கு. இதை முடிச்சுட்டோம்னாக்க அப்புறம் முடிச்சோம். சொல்லுங்க மாதாஜி, என்ன சொன்ன? இல்ல இன்னும் 4 ஸ்லோகம் இருக்குன்னு சொன்னேன். அதான் இது 20 பண்ணி முடிச்சுடலாம். யார் இப்போ நீங்க தான் படிக்கணும். நான் தான் மாதாஜி. ஆசிரீம் யோனிம் ஆபன்னா மூடா ஜன்மனி ஜன்மனி மாம் அப்ராப்யைவ கௌந்தேய ததோ யான்யதமாம் கதீம். குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் விற்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதான் இதுக்கு முன்னாடி சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ண முடியும்? சரி, இப்போ அதுலயே போய் அங்கேயே இருந்து வாழ்ந்துரு அப்படின்னு. அப்ப இந்த ஸ்லோகம் அதான் கொடுத்திருக்கேன். ரிப்பீட்டட் பர்த், திரும்பி உங்களுக்கு வந்து ஒரு ஜென்மம் கிடைக்கும், திரும்பி வந்து அதுல தப்பு பண்ணுவீங்க, திரும்பி இதுலயே அப்ப இன்னும் மேல வரவே முடியாது இல்லையா, திரும்பி இந்த மாதிரி உள்ள தள்ளப்படுவா. attaining repeated birth amongst the species of demonic people. அவங்களுக்கு அதுதான் ஆசையா இருக்கு, சீட் பண்ணணும் தான் இருக்கு, பொய் பேசணும், இந்த மாதிரி இருக்குன்னா திரும்பி அடுத்த ஜென்மத்தையும் அந்த மாதிரி ஒரு கும்பல்ல தான் நம்ம பிறப்போம். திரும்பி அதுலயே இருந்து மேல வரவே முடியாது. அந்த மாதிரி ஆயிடும். such person can never approach me. என்ன வந்து அடையறதுக்கு ஒரு சான்ஸே கிடைக்காது. அந்த மாதிரி ஆயிடும். gradually they sink down to the most abominable type of existence. அப்படியே கீழே விழுந்து மனுஷாவோட ரூபம்லாம் போயிட்டு மிருகத்தனம், ரொம்ப என்னது அப்படி ஒரு நல்ல கீழ்ச்சி இதுல போயிடுவாங்களாம். இந்த ஸ்பீஷிஸ் ஆஃப் லைஃப் இது ரொம்ப ரொம்ப என்ன சொல்லுவாரு, கீழ்த்தரமான ஒரு ஸ்பீஷிஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எழுதுல அவங்க தள்ளப்பட்டுருவாங்க. அப்புறம் எப்ப மேல வருது பகவான் இது சேர்றதுக்கு சான்ஸே கிடையாது அவங்களுக்கு. இதுல வந்து இது கொடுத்துட்டு இது லாஸ்ட். எஸ், சோ அசுரத்தனத்தின் விதி என்னது? நரகத்திற்கு சறுக்கு. விதி அவள் விதி என்ன இருக்கும்? அசுரன் அவர்கள் நரகத்திற்கு சறுக்குகிறார்கள். அப்புறம் ஒருபோதும் என்னை அடைவதில்லை. அப்படின்னா என்னது அப்படி கேக்குறாங்க. அவங்க என்ன அடைய மாட்டாங்கன்னா என்னது நமக்கு புரிஞ்சாச்சு. அவங்க என்னது, அவர்களது நம்பிக்கை என்ன என்னெனில் கடவுள் அனைவரிடம் கருணையாக இருப்பார் என்று கண்டுபிடிக்கும். அப்படின்னா என்ன நினைக்கிறாரோ, அதுக்கு என்ன பகவான் தான் ரொம்ப கருணை உள்ளவராச்சே, நான் தப்பு பண்ணாலும் என்னை வந்து காப்பாத்திப்பாரு அப்படின்னு அவங்க எண்ணத்துல அவங்க தப்பு பண்ணிட்டே இருக்காங்க. அப்படியெல்லாம் பகவான் வந்து எல்லாரையும் என்ன காப்பாத்து இது பண்ணல. நீ என்ன நம்பி எனக்கு வந்து சாதகமா எனக்கு வந்து என்னது நைவேத்தியம் பண்ணியோ, எனக்கு நாம ஜப்பா பண்ணியோ, என் மேல நல்ல நம்பிக்கையோட என்ன அனுப்பினால்தான் நான் உனக்கு கையை தூக்கின்னு நான் மேல வந்து என்னோட இடத்துக்கு நான் கூட்டிக்குவேன். நீ எனக்கு மரியாதை கொடுக்காம நீ என்ன மறந்து நீ இந்த உலகத்துல வந்து பிறந்ததுக்கும் வேஸ்ட், ஹியூமன் பீங்கா பிறந்தும் வேஸ்ட் பண்ணி நான் இந்த மாதிரி எல்லாம் அக்கிரமம் எல்லாம் பண்ணினா அப்ப என்னை வந்து அடையவே முடியாது. ஆனா அவ வந்து அப்படி நினைக்கிறா, பகவான் தான் கருணையானவராச்சே, என்னை வந்து எப்படி காப்பாத்தி கொண்டு போறது, அதெல்லாம் முடியாது. அது பகவானே சொல்லியாச்சு. சோ இதோட நம்ம நிறுத்துறோம், தீயோட நிறுத்துறோம். ரொம்ப பெரிய செக்ஷனா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. முடிச்சு